மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 9வது சாப்டர் நம்ம ஆரம்பிக்க போறோம். இப்போ பிரணதி வந்து ஜானி மாதாஜி ஆரம்பிச்சிருந்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साधवैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाचाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गुरो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्वयाय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ कृष्ण विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासाद्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। माताजी, थैंक यू सो मच. இன்னைக்கு வந்து 9வது அத்தியாயம் எடுக்க போறோம். மிக ரகசியமான அறிவு. இதுவும் இந்த 7th சாப்டர் மாதிரி சிமிலரா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் டீட்டெயிலா தான் படிக்கணும். பார்க்கலாம் எதுல எல்லாம் ஹார்டா இருக்கும். நம்ம வந்து 34 வேர்ட்ஸ் இருக்கு, நம்ம பார்க்கலாம். எஸ், யாரு? ஐஸ்வர்யா மாதாஜி தானே ஃபர்ஸ்ட்? ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे राजविद्य राजगुह्य योगो नाम नवमो अध्यायः। ஓம் சத் இதி அது முடிவுல படிக்கிறது மாதாஜி. இது ஸ்டார்டிங்ல ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக அதத் நவமோத்யாயக. ஆமா, एक्चुअली ஓகே மாதாஜி, நான் அத அப்படியே எழுதிருக்கேன். அத பார்த்து அப்படியே. ஆமாமா, அது கடைசியில பாடுறது தட்ட திதி. ஆமாமா, கரெக்ட். ஓகே ஓகே மாதாஜி. மாதாஜி கரெக்டா கவனிச்சு சொன்னாங்க, எனக்கு தெரியவே இல்லை. நான் என்னவோ பரவாயில்ல, சொல்லுங்க. श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्यां येन सूयवे
ஞானம் விஞ்ஞானசகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷயசே அசுபாத். ஸ்ரீ பகவான் உவாச்ச, புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் கூறினார், இதம் இந்த தூ ஆனால் தே உனக்கு முக்கியதமம் மிக ரகசியமான பிரவஷ்யாமி கூறுகிறேன் அனசூயவே. பொறாமையற்ற ஞானம் அறிவு விஞ்ஞான அனுபவ அறிவு சகிதம் உடன் எதனை ஞாத்வா அறிவதால் மோக்ஷயசே விடுதலை அடைவாய். அசுபாத் துன்பமயமான இந்த ஜட வாழ்விலிருந்து. புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். பொருளுரை. பரம புருஷரை பற்றி கேட்க கேட்க பக்தன் மென்மேலும் அறிவொளி பெறுகிறான். செவியுறுதல் என்றும் இவ்வழிமுறை ஸ்ரீமத் பாகவதத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானை பற்றிய செய்திகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அந்த சக்திகளை உணர்த்தக்கூடிய பக்தர்களின் மத்தியில் முழுமுதற் கடவுளை பற்றிய விஷயங்களை விவாதிக்க வேண்டும். இது ஒரு அனுபவ ஞானம் என்பதால் ஏட்டுக்கல்வியாளரது அப்படி படிக்கிறாங்க. ஏட்டுக்கல்வியாலோ சங்கத்தினாலோ மன அனுமானங்களின் சங்கத்தினாலோ இதனை அடைய முடியாது. பக்தர்கள் பரம புருஷரின் தொன்றில் இடையறாது ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள ஒரு குறிப்பிட்ட பக்தனின் மனநிலையும் நேர்மையும் நன்றாக அறிந்த பகவான் பக்தர்களின் சங்கத்தில் கிருஷ்ண விஞ்ஞானத்தினை புரிந்து கொள்வதற்காக அறிவை அவனுக்கு வழங்குகிறார். கிருஷ்ணரை பற்றிய உரையாடல்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதிர்ஷ்டமுடைய ஒருவன் பக்தர்களின் சகவாசத்தை பெற்று ஞானத்தை கிரகித்து கொள்ள முயன்றால் ஆன்மீக அனுபவத்தை நோக்கி அவன் நிச்சயமாக முன்னேற்றம் அடைவான். தனது திறன்மிக்க தொண்டில் மென்மேலும் உயர்வடைய அர்ஜுனனை உற்சாகப்படுத்துவதற்காக இதுவரை தாம் கூறிய எல்லாவற்றையும் விட அதிக ரகசியமான விஷயங்களை இந்த 9ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கின்றாள் பகவான். பகவத்கீதையின் தொடக்கமான முதல் அத்தியாயம் இந்நூலின் மற்ற பகுதிகளுக்கு ஏறக்குறைய ஒரு முன்னுரையை போன்றது. 2ஆம் அத்தியாயத்திலும் 3ஆம் அத்தியாயத்திலும் விவரிக்கப்பட்ட ஆன்மீக ஞானம் ரகசியமானது எனப்படுகிறது. 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விவாதிக்கப்பட்ட பக்தி தொண்டை பற்றிய விஷயங்கள் கிருஷ்ண உணர்வின் ஞானத்தை நல்குவதால் மிக ரகசியமானது எனப்படுகிறது. ஆனால் 9ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள விஷயங்கள் களங்கமற்ற தூய பக்தியை பற்றியவை. எனவே இது மிக மிக ரகசியமானது, ரகசியங்களின் உத்தமம் என்று அறியப்படுகின்றது. கிருஷ்ணரை பற்றிய உத்தம ரகசிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவன் இயற்கையாகவே திவ்யமானவன். எனவே அவன் ஜட உலகில் இருந்தாலும் ஜட துயரங்கள் எதுவும் அவனுக்கு இல்லை. பக்தி ரசாமிருத சிந்துவில் முழுமுதற் கடவுள் அன்பு தொண்டு புரிவதற்கான நேர்மையான விருப்பமுடையவன் பௌதிக வாழ்வில் கட்டுண்ட நிலையில் இருந்தாலும் முக்தி அடைந்தவனாகவே கருதப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதுபோலவே பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்திலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள அனைவருமே முக்தி அடைவார்கள் என்று கூறப்பட்டுள்ளதை காணலாம். இந்த முதல் ஸ்லோகம் விசேஷ முக்கியத்துவம் கொண்டது. இதம் ஞானம். இந்த ஞானம் என்னும் வார்த்தைகள் செவியுறுதல், கூறுதல், நினைவிற்கொள்ளுதல், பாத சேவை செய்தல், வழிபடுதல், வந்தனை செய்தல், சேவகனாக தொண்டு செய்தல், நட்புறவு கொள்ளுதல், எல்லாவற்றையும் அர்ப்பணித்தல் எனும் 9 வித செயல்கள் அடங்கிய தூய பக்தி தொண்டினை குறிக்கின்றது. பக்தி தொண்டின் இந்த 9 முறைகளை பயிற்சி செய்பவன் கிருஷ்ண உணர்வில், ஆன்மீக உணர்வில் ஏற்றமடைகிறான். இதன் மூலம் அவனது இதயம் பௌதீக களங்கங்களிலிருந்து தூய்மையடைந்து அவனால் கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். ஜீவாத்மா ஜடமல்ல என்பதை மட்டும் புரிந்து கொள்வது போதாது. இதனை ஆன்மீக தன்னுணர்வின் ஆரம்பமாக ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் உடலின் செயல்களுக்கும் தான் இந்த உடல் அல்ல என்பதை உணர்ந்தவனின் ஆன்மீக செயல்களுக்கும் உள்ள வேறுபாட்டை கண்டறிதல் அவசியம். பரமபுருஷ பகவானின் ஐஸ்வர்யங்கள், அவரது பல்வேறு சக்திகள், உயர்ந்த தாழ்ந்த இயற்கைகள் மற்றும் இந்த ஜட தோற்றத்தினை பற்றி நாம் 7ஆம் அத்தியாயத்தில் ஏற்கனவே விவாதித்தோம். இனி 9ஆம் அத்தியாயத்தில் பகவானின் பெருமைகள் விளக்கப்படும். இந்த ஸ்லோகத்தில் உள்ள அனசூயவே என்னும் சமஸ்கிருத சொல்லும் மிக முக்கியமானதாகும். கீதையின் உரையாசிரியர்கள் மிகச் சிறந்த கல்விமான்களாக உள்ள போதிலும் பொதுவாக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் மீது பொறாமையுடையவர்களாக உள்ளனர். மிகவும் தேர்ந்த பேராசிரியர்களும் பகவத்கீதைக்கு தவறான கருத்துக்களை எழுதுகின்றனர். அவர்கள் கிருஷ்ணரின் மீது பொறாமை கொண்டிருப்பதால் அவர்களது கருத்துரைகள் பயனற்றவை. பகவானின் பக்தர்களால் வழங்கப்படும் கருத்துரைகள் அங்கீகாரம் பெற்றவை. பொறாமை உடையவன் எவனும் பகவத்கீதையை விளக்கவோ கிருஷ்ணரை பற்றி தெளிவான அறிவை வழங்கவோ இயலாது. கிருஷ்ணரை அறியாமலேயே அவரது நடத்தையை விமர்சனம் செய்பவன் முட்டாள். எனவே அத்தகு கருத்துரைகளை மிகுந்த கவனத்துடன் தவிர்த்து விட வேண்டும். கிருஷ்ணர் புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள், தூய்மையான திவ்ய புருஷர் என்பதை புரிந்து கொள்பவருக்கு இவ்வத்தியாயங்கள் மிகுந்த நன்மை பயக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் பக்தி பக்தி பக்தியில தான் இதான் இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. இதம் தே குஹ்யதம். குஹ்யம்னா என்னது? சீக்கிரட்டான ஒரு நாலேஜ். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தை உனக்கு நான் அளிக்கிறேன். இந்த கொஸ்டின் வந்தாலும் வரலாம். ஏன் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு மாத்திரம் அந்த விஸ்வரூபம் தரிசனம் காட்டினார்? ஏன் அர்ஜுனனுக்கு தான் பகவத்கீதை வந்து சொன்னார்? இதெல்லாம் கொஸ்டின் வரும்போது ஏன் முதல்ல ஃபர்ஸ்ட் என்னது ஆஸ்க் ஃபார் இட். அர்ஜுனன் கேட்டார். அப்புறம் பகவான் ஏன் அவனாலும் துணிஞ்ச சொல்லி கொடுக்குறாருன்னா, அவர் வந்து தூய பக்தன் அண்ட் பொறாமை கொள்ளாது. அத்த பிள்ளை தானே, நம்ம சம ஏஜ் குரூப் தானே சொல்லிட்டு அவன் வந்து என்ன ஒரு கேஷுவல் அப்ரோச்ல இருக்கல. ஆல்வேஸ் கன்சிடர்ட் பகவான். அவர் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு பகவான் அப்படி எண்ணி சரணடையறதா இருக்கட்டும், அவர் என்ன சொல்றாரோ கேட்டு இந்த மாதிரி ஒரு என்னது ஒரு டீச்சர் மாதிரி வச்சிருந்தா எல்லாம் அவருக்கு என்னெல்லாம் அர்ஜுனனுக்கு தெரியாதோ அதெல்லாம் கேட்டு புரிஞ்சுட்டு பண்ணினார். சோ வந்து அர்ஜுனே இதுல என்ன கொடுத்திருக்கு? அவர் என்றுமே பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் நடிக்கிறேன். இந்த ஃபுல் சாப்டர் இந்த மாதிரிதான் இருக்கும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம படிச்சு விடுறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல உங்களுக்கு வந்து இது ஈஸியா தான் இருக்கு, நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் நீங்க சொன்னா ப்ரொசீட் பண்ணிட்டேன். நீங்க சொல்ல லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு மாதாஜி. நம்ம படிக்கலாம் மாதாஜி, கொஞ்சம் தலையில ஏறும் அப்பதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். பார்த்தேன் நீங்க வந்துட்டு பார்த்தேன். இல்ல அப்ப திரும்பி ரிப்பீட் பண்ணலாம் சொல்றேன் இல்லையா ஜானி மாதாஜி? ஆமா ஆமா மாதாஜி, ரிப்பீட் பண்ணலாம் மாதாஜி. சோ பரமபுருஷரை பற்றி கேட்க கேட்க பக்தன் மேன்மேலும் அறிவொளி பெறுகிறான். ஃபர்ஸ்ட் என்னது? சிரவணம். காதால தான் நம்ம வந்து இதெல்லாம் கேட்டு இருக்கோம். அதுதான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் நிறைய காதால கேட்கணும். அதனாலதான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ண எதுக்கு சொல்றாங்கன்னா, காதால கேட்க என்ன ஆகும்? ஃபுல் டோட்டலா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. கொஞ்சம் கேட்போம், கொஞ்சம் கேட்க முடியாது. மனசு அலப்பாயின்னுட்டே இருக்கும். ஆனா கேட்க என்ன ஆகும்? அப்பதான் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். அப்படின்னு நம்ம வாயால சொல்லுவோம். சிரவணம், அப்புறம் தான் கீர்த்தனம், அப்புறம் தான் ஸ்மரணம் வருது. தோடு தான் ஸ்மரணம் வருது. கேட்டல் என்னும் வழிமுறை ஸ்ரீமத் பாகவதத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானை பற்றிய செய்திகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அந்த சக்திகளை உணர்ந்தறிய பக்தர்களின் மத்தியில் முழுமுதற் கடவுளை பற்றி விஷயங்களை விவாதிக்க வேண்டும். இது ஒரு அனுபவ ஞானம் என்பதால் ஏட்டுக்கல்வியாளரது சங்கத்தினாலோ அந்த நிறைய மென்டல் கன்காக்ஷன்ல அவங்க இது பிலோசபிக்கல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி இந்த அத்வைத்திக் பிரின்சிபல்ல எல்லாம் அவங்க அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி சங்கத்தினால நமக்கு வந்து பகவான் அந்த ஞானம் கிடைக்கும், அனுபவ ஞானம் கிடைக்காது. ஒன்லி பக்தி தொண்டுலதான் நமக்கு வந்து அந்த அனுபவ ஞானம் கிடைக்கும். அப்புறம் மனக்கற்பனை, அதேதான் மென்டல் ஸ்பெகுலேஷன், இந்த மாதிரி சங்கத்தினாலோ இதனை வந்து அடைய முடியாது. பக்தர்கள் பரமபுருஷனின் தொண்டில் அதான் we have to do devotional service. அதுல என்னது? attending class is also one of the thing. attending classes, doing நாம ஜபா, பகவானுக்கு சேவை பண்றதுன்னா அந்த இது நிவேதனம் பண்ணி இது எல்லாமே, கோயிலுக்கு போறது, இது எல்லாமே it comes under
டிவோஷனல் சர்வீஸ். சோ பக்தர்கள் பரமபுருஷனின் தொண்டில் இடையறாத ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள ஒரு குறிப்பிட்ட பக்தனின் மனநிலையும் நேர்மையையும் நன்றாக அறிந்த பகவான் பக்தர்களின் சமூகத்தில் கிருஷ்ண விஞ்ஞானத்தினை புரிந்து கொள்வதற்கான அறிவையும் அவனுக்கு வழங்குகிறார். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு தெரியுது. நான் இது பிராக்டிக்கலா நம்ம பார்த்திருக்கோம். நமக்கு எதுலயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நம்ம ஏதோ படிச்சுருக்கோம் சும்மா. ஆனா அதுக்கு இன்னும் புஷ் பண்ற போல பகவான் இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பார். அது இப்போ உங்க ஃபில்அப் பண்ற ஃபார்மா இருக்கலாம், இல்ல நாம ஜபமா இருக்கலாம், இல்ல அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க தெரியாது. என்னோட லைஃப்ல அந்த மாதிரி ஆயிருக்கு. நான் சும்மா கேஷுவலா படிச்சிருந்தேன். அது இஸ்கான்ல இந்த மாதிரி பகவத்கீதையை படிக்கிற ஒரு படிச்சு புரியற லெவலுக்கு கூட்டின்னு வந்து. சோ அது உள்ள இருக்கிற பகவான் பரமாத்மா நமக்கு அது போல அந்த அந்த விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள ஒரு அறிவியும் கொடுத்து ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்து இந்தா தட் இஸ் அ பிளாட்ஃபார்ம் கோ அண்ட் ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பி வச்சிருக்கோம். சோ கிருஷ்ணரை பற்றி உரையாடல் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதிர்ஷ்டமுடைய ஒருவன் இப்ப ஜானி மாதாஜி கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லையா, அதேதான். அதிர்ஷ்டமுடைய ஒருவன் பக்தர்களின் சகவாசத்தை பெற்று ஞானத்தை கிரகித்துக் கொள்ள முயன்றால் ஆன்மீக அனுபவத்தை நோக்கி அவன் நிச்சயமாக முன்னேற்றம் அடைவான். ஆக்சுவலி பார்த்தா நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டக்காரர்கள் தான். நமக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு இதெல்லாம் படிக்கிறோம். அண்ட் இது தடங்கள் நிறைய இருக்கும். ஒருத்தட்ட கிட்ட ஒரு தடங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் கூட கிராஸ் பண்ணி எப்படியோ இதை அட்டன் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. சோ இதெல்லாம் நம்மள அதிர்ஷ்டசாலிதான். நிறைய பேருக்கு முடிய மாட்டேங்கிறது. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது முடிய மாட்டேங்குது. அப்புறம் தனது திறன்மிக்க தொண்டில் மேன்மேலும் உயர்வடைய அர்ஜுனனை உற்சாகப்படுத்துவதற்காக இதுவரை தான் கூறியவற்றை எல்லாம் விட அதிக ரகசியமான விஷயங்களை இந்த 9ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கின்றார் பகவான். இன்னும் நிறைய பகவானை பற்றியுள்ள அறிவை இவர் கொடுக்க போறார். கிருஷ்ணரை கொடுக்க போறார். பகவத்கீதையின் தொடக்கமான முதல் அத்தியாயம் இந்நூலில் மற்ற பகுதிகளுக்கு ஏறக்குரிய ஒரு முன்னுரையை போன்றது. முன்னுரைக்குள்ள ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன இருந்தது, இது அணி எப்படி எல்லாம் வகுத்துட்டு இருந்தாங்க, யாரு எதிர்பக்கம் இருந்தா, இதுதான் நம்ம படிச்சோம். போர் புரியறதுக்கு யாரெல்லாம் இருந்தாங்க. 2ஆம் அத்தியாயத்திலும் 3ஆம் அத்தியாயத்திலும் விவரிக்கப்பட்ட ஆன்மீக ஞானம் ரகசியமானதே எனப்படுகிறது. 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விவாதிக்கப்பட்ட பக்தி தொண்டை பற்றிய விஷயங்கள். அதுலயும் பக்தி எல்லாமே பக்தி, ரைட் ஃப்ரம் ஃபர்ஸ்ட்ல பக்தி தான் இருக்கு. ஆனா அதுல கொஞ்சம் விவாதிக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ண உணர்வின் ஞானத்தை நல்குவதால் மிக ரகசியமானது எனப்படுகிறது. ஆனால் 9ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள விஷயங்கள் களங்கமற்ற தூய பக்தியை பற்றியவே. இதுவும் அந்த 7th சாப்டர் 8th சாப்டர் அதான் படிச்சிருக்கோம். ஆனா இதுல இன்னும் கொஞ்சம் கூட டீப்பா போய் மிக மிக ரகசியமான ரகசியங்கள் அதுதான் உத்தமம் என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணரை பற்றிய உத்தம ரகசிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவன் இயற்கையாகவே திவ்யமானவன். நம்ம எல்லாம் அதனாலதான் நம்ம உத்தம பக்தாஸ்ன்னு எதுக்கு சொல்றோம்னா, முதல்ல இருந்து நம்ம இதுலதான் இருக்கும். we are all in பக்தி யோகம் தான். பக்தி யோகத்துல நம்ம சேவை புரியும், ஜப்பா பண்றோம். சோ நம்ம காட்டுக்கு போகணும்னு இல்ல, வேற ஒண்ணும் பண்ணணும்னே அவசியம் இல்லை. நம்ம ஜப்பா பண்றது இஸ் ஆஸ் குட் அஸ் அவங்க அந்த காட்டுல இருந்து பண்றா போலயே அந்த லெவல்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ பக்தி மார்க்கம் இஸ் த பெஸ்ட் மார்க்கம் சொல்லிட்டு இன்டைரக்டா சொல்றாங்க. கிருஷ்ணனை பற்றிய உத்தம ரகசிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவன் இயற்கையாகவே திவ்யமானவன். எனவே அவன் ஜட உலகில் இருந்தாலும் ஜட துயரங்கள் எதுவும் அவனுக்கு இல்லை. பக்தி ரசாமிருத்த சிந்துவில் முழுமுதற் கடவுளுக்கு அன்பு தொண்டு புரிவதற்கான நேர்மையான விருப்பமுடையவன் பௌதிக வாழ்வில் கட்டுண்ட நிலையில் இருந்தாலும் முக்தி அடைந்தவனாகவே கருதப்பட வேண்டும் என்று கூறப்படும். இப்ப நம்ம எல்லாருமே ஃபேமிலி லைஃப்ல தான் இருக்கோம், இந்த பௌதிக பந்தத்துலதான் இருக்கோம். எல்லா கமிட்மெண்ட்ஸும் இருக்கும். குழந்தைகளை வச்சு கமிட்மெண்ட், அடுத்த ஜெனரேஷனோட கமிட்மெண்ட், நமக்கு மேல பெரியவங்க அவங்க ஒரு கமிட்மெண்ட் எல்லாம் இருக்கும். ஆனாலும் நம்ம பௌதிக இதுல இருந்தாலும் என்னது கொஞ்சம் நம்ம இதுக்கெல்லாம் டைம் கொடுத்துட்டு நம்ம ஆல்மோஸ்ட் லைக் விடுதலை பெற்றா போலதான். ஏன்னா நமக்கு அதுல எல்லாம் ஜாஸ்தியா நாட்டம் போகாது. சோ முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு புரிவதற்கான நேர்மையான விருப்பமுடையவன் எல்லாம் நம்மளே இன்க்ளூட் பண்ணிக்கலாம். பௌதிக வாழ்வின் கட்டுண்ட நிலையிலும் இருந்தாலும் முக்தி அடைந்தவனாகவே கருதப்பட வேண்டும். ஏன்னா அவ்வளவு இருக்கும் போது நம்ம ஐ திங்க் நான் நம்ம கிளாஸ்ல சொன்னேன்னு நினைக்கிறேன் இல்லையா, யாரு பெஸ்ட் டிவோட்டி அப்படின்னு இவர் கேட்டார். யாரு நம்ம இது நாரதர். அதுக்கு இவர் சொல்றார், நாராயணன் நம்ம கிருஷ்ணர் சொல்றாரு, நீ போயிட்டு ஒரு ஊர்ல ஒருத்தர் இருக்கார், அவர் போய் பாரு, அவர் பேர்லாம் போட்டிருக்கால தெரியாது, ஏதோ குழந்தையோட இந்த இதுல இருக்குது, நீ போய் அவனை போய் பார்த்துட்டு வா. அவங்க யாரு நீ இவர்கிட்ட என்ன சொல்ற நாரதர்கிட்ட, நீ ஒன் ஆஃப் த பக்தாஸ் தான், நீ ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிவோட்டி அப்படின்னு. ஆஹா அப்படியா, நான் தான் பெஸ்ட் கிடையாதான்னு அப்படி சொல்ல. சரி, நான் ஒரு இடத்துக்கு போய் அங்க ஒரு இடத்தோட பேர் தரேன், அங்க இந்த ஆளை போய் நீ ரகசியமா பார்த்துட்டு வா, அவன் என்ன பண்றான் பாருங்க. சரிங்க, அங்க போய் பார்த்தா அவன் உழவு தொழில் பண்றான், ஃபார்மிங்.
சரி அப்போ பாக்குறான். அவன் போகும்போது என்ன ராத்திரி எல்லாம் பகவானே ஹரே கிருஷ்ணா நாராயணா எல்லாம் சொல்லிட்டு 2-3 வாட்டி சொல்றான். படுத்து விடுறான். காலையில இருந்துக்கலாம் திரும்பி ஒரு நாராயணா நாராயண 2-3 வாட்டி சொல்றான். அப்புறம் ஒய்ஃப் வந்து இது ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணிருக்கா. அது வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணு, அப்புறமா வந்து வரவாங்க யாருக்கா கூட நானும் அதுல இருந்து பிரசாதமா சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு அது பிரசாதம் சாப்பிட்டுட்டு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அது கூட அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுக்கு உழவு தொழிலுக்கு போறான். அங்கேயும் அவர் வந்து யாரு நாரதர் கவனமா பார்த்துட்டே இருக்க முடிஞ்சு என்னதான் பண்றான் இவன் அப்படின்னு. இவ்வளவு பெரிய பக்தனா பகவான் சொல்லியிருக்காருன்னா அவன் என்னதான் பக்தியில என்னதான் பண்றான்னு. அப்புறம் திரும்பி அங்க வந்து ஒரு மத்தியான நேரம் ஏதோ கொஞ்சம் அவன் வேலை பண்றான். அப்புறம் மத்தியான நேரம் திரும்பி ஹரே கிருஷ்ணாவோ நாராயணா 2-3 வாட்டி சொல்லிட்டு அவன் சாப்பிடுறான். திரும்பி வந்து உழவு தொழில் எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கை கால்லாம் நம்பி திரும்பி ஒரு நாராயணா நாராயண ஒரு 4-5 டைம் சொல்றான். சாப்பிடுறான், படுத்துட்டு. இத பார்த்துட்டு அவரு கோவம் வரும். இவனை போயிட்டு நல்ல டிவோட்டி சொல்றான், என்ன போயிட்டு கம்பேர் பண்றான். நான் எந்த நேரமும் வீணையம் விட்டுட்டு ஹரே இது நாராயண நாராயண சொல்றேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்றேன். நான் போய் பார்த்துட்டு வந்தேன். என்ன இப்ப அவன் என்ன பெரிய ஒரு ஞானி, அவன் என்ன பெரிய பக்தன் அப்படின்னு சொல்றீங்க. அவன் ஹார்ட்லி ஒரு 20 டைம் சொல்லியிருப்பானா, ஃபுல் டேல நாராயணா நாராயண இது ஒரு 10-15-20 டைம் தான் சொல்லியிருப்போம் அப்படின்னு. ஓஹோ அப்படியா, சரி ஒரு காரியம் பண்ண. அந்த ஐ திங்க் நம்ம கிளாஸ்ல சொன்னேன்னு நினைக்கிறேன். இப்பதான் நினைவு வருது. தண்ணி குடத்துல தண்ணி சொன்னா யாரோ எனக்கு சொன்ன, இப்போ தண்ணி இல்ல எண்ணெய் எண்ணெய்ன்னு சொல்லி சொல்லிருக்கீங்க சொன்னாங்க மாதாஜி. நான் தான் தலையில எண்ணெய் மாதாஜி. வச்சு நடக்கணும்னு. நான் தான் சொன்னேன். கிண்ணத்துல நம்ம எண்ணெய் வச்சுட்டு சிந்தாம போகணும் அப்படின்னா அவர் அந்த கவனத்திலேயே இருப்பாரு. நாராயணன் ஒரு தடவை கூட சொல்ல மாட்டாரு. கரெக்ட். அது முதல்ல சொல்லியிருந்தா இந்த டைம் வேஸ்ட் ஆயிருக்காது இல்லையா? அதான் கதை கேட்கணும்னு தான் மாதாஜி இருக்குது. அது என்ன நீங்க பேசும்போது குறுக்க பேசக்கூடாது மாதாஜி. மாதாஜி. நிறைய கேட்கணும்னு சொல்லியிருக்காருல்ல கிருஷ்ணர், அதனால இதை கேட்கலான்னு எல்லாம் பேசாம உட்காந்துட்டாங்க. இவ்வளவு கிளாஸ் எடுக்கிறதுல இப்ப வந்து 7 PM விட்டு போயிடுத்தேன். எந்த கிளாஸ் சொன்னேன்? டெஃபினட்டா நான் வந்து சதாச்சார்ல இது சொல்லல, ஏன்னா இது ரிலேட்டட் வரல. இல்ல இங்க சொல்லிருக்கீங்க மாதாஜி. இது வந்த உடனே எனக்கு நினைவு வந்தது, நம்ம கிளாஸ்ல தான் யாரும் எண்ணெய் சொன்னாங்க அப்படின்னு நினைவு ஆமா மாதாஜி. நான் தான் மாதாஜி சொன்னேன். ஆனா நீங்க பேசும்போது குறுக்க பேசக்கூடாதுன்னு நான் அமைதியா இருந்துட்டேன். சொல்லணும் மாதாஜி, நீங்க சொல்லிட்டீங்க இந்த கதை எப்படின்னா நம்ம மட்டும் ப்ரொசீட் பண்ணிட்டே போயிட்டோம். சோ அதுல இருந்து என்னன்னா, இப்ப அந்த வந்து இப்ப பேலன்ஸ் பண்ணிட்டு வர நான் தண்ணின்னு படிச்சதுனால அதே சொன்னேன். இல்ல எண்ணெய் அப்படியே நடந்து நடந்த உடனே சரி நாங்க போயிட்டு இங்க வா சொன்னா நடந்து வந்தப்புறம் எவ்வளவு வாட்டி என்னோட பேரு சொன்ன அப்படின்னு சொன்னா ஒரு வாட்டி கூட நான் சொல்ல. என்னோட கான்சென்ட்ரேஷன்லாம் அது வந்து சிந்தாம போனமே அதுன்னு. அதுதான் அதே போல அவன் வந்து ஃபுல் ஃபேமிலி லைஃப்ல எப்படி இருக்கான், எல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு அவன் பண்றான். வேலையும் பண்றான், வீட்டையும் பாத்துக்கிறான், மனைவி மக்கள் எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணும்போது அது பேலன்சிங் ஆக்ட். அந்த மாதிரி பண்ணும்போதும் அவன் வந்து ஒரு 4-5 டைம் சொன்னான், 10 டைம் சொன்னான்னு சொல்றியே, அது எவ்வளவு கடினமான இது இல்லையா அப்படின்னு. அந்த இவருக்கு கர்வம் எல்லாம் போயிடுறது. இது மெயினா என்ன சொல்ல வராங்கன்னா, இதெல்லாம் நடந்திருக்கெல்லாம் கேட்க கூடாது. இது என்ன சொல்றோம்னா, நமக்கெல்லாம் இவ்வளவு பண்ணி நம்ம இவ்வளவு நான் மாலை ஜபம் பண்ணோம் அதெல்லாம் ஒண்ணும் கணக்கே இல்லை. நம்ம இவ்வளவு ஃபேமிலி லைஃப்ல இருந்து கொஞ்சம் பண்ணாலும் மனசார என்னது ஃபுல் மனசை லைத்து பண்ணும்போது அதுதான் வந்து பக்தி தொண்டு. இல்லாட்டி இந்த நம்பர் இஸ் ஆல் ஒரு இதுதான். எவ்வளவு பண்ணாலும் வந்து போராது. ஆக்சுவலி நான் இவ்வளவு பண்ணேன் அப்படின்னா போராது, ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம பாவம் மூட்டை அவ்வளவு இருக்கு. இன்னும் பண்ண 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 அப்பதான் தெரியும், வெளியில வரும். அஹோ இன்னும் பண்ணணும் எனக்கு, ஏன்னா நிறைய பாவ மூட்டையெல்லாம் கரைக்கிறதுக்கு நான் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு. புண்ணியம் எல்லாம் சம்பாதிக்கவே முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாவத்தை கரைக்கிறதுக்கு அதே இவ்வளவு காலம் எடுக்குமோ இந்த ஜபம் எல்லாம் பண்ணி முடிக்கிறது. சோ அதனால என்னன்னா அந்த ஸ்டோரியில அப்படி கொடுத்துருக்கேன். சோ ஹி இஸ் நாட் அ பியோர் டிவோட்டி. பியோர் டிவோட்டி யாரு? நம்ம இந்த பேலன்சிங் ஆக்ட் மாதிரி நம்ம பௌதிக உலகத்தையும் இருந்து நம்ம கிளாஸையும் அட்டென்ட் பண்ணிட்டு ஜப்பாவும் பண்றோம். இருக்கிற டைம்ல இது எல்லாருக்கும் 24 மணிக்கு தான், அதுலயே நம்ம எல்லாம் பண்றோம். So that itself is great. சோ இதுல என்ன கொடுத்து எங்க இந்த விஷயத்துக்கு போனேன்னு தெரியலையே. ஆனால் 9ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள விஷயங்கள் களங்கமற்ற தூய பக்தியை பற்றியவை. எனவே இது மிக மிக ரகசியமானது, ரகசியங்களில் உத்தமம் என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணரை பற்றிய உத்தம ரகசிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவன் இயற்கையாகவே திவ்யமானவன். எனவே அவன் ஜட உலகில் இருந்தாலும் ஜட துயரங்கள் எதுவும் அவனுக்கு இல்லை. பக்தி ரசாமுக சிந்துவில் முழுமுதற் கடவுளுக்கு அன்புத்துண்டு புரிவதற்கான நேர்மையான விருப்பம் உடையவன் பௌதிக வாழ்வன் கட்டுண்ட நிலையில் இருந்தாலும் முக்தி அடைந்தவனாகவே கருதப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதுபோலவே பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்திலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள அனைவருமே முக்தி அடைந்தவர்கள் என்று கூறப்பட்டுள்ளதை காணலாம். அப்ப நம்ம இருக்கிற லைஃப்லயே நம்ம இப்போ ஒரு ஜன்மம் எடுத்திருக்கோம், இந்த லைஃப்லயே நம்ம நிம்மதியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்னாலே அதே முக்தி பெற்றார். ஒன்லி என்னது நம்ம இந்த பிசிக்கல் பாடியில இங்க இருக்கோம், ஆனா நம்ம வந்து முக்தி என்ன மண்டையில டென்ஷன் இல்லைன்னா என்னது நம்ம முக்தி பெற்ற போலதான். வாட் இஸ் முக்தி? அதுதான். அப்புறம் நம்ம பிசிக்கலா போறது இஸ் செகண்டரி. அது நம்ம இந்த உடலை விட்டு நம்ம வந்து சூக்ஷ்ம சரீரத்தோட போறோம். இப்ப நம்ம உடல் இருக்கும் போதே நம்ம வந்து நம்ம இருக்கிற லைஃப்லயே நம்ம வந்து முக்தி பெறணும்னா
பீஸ் ஆஃப் மைண்ட். அப்ப இது எப்படி வரும்? பக்தி தொண்டில் ஈடுபட்டவன். இந்த முதல் பதம், இந்த முதல் மாதாஜி இந்த கட்டுண்ட அப்படின்னா அது இங்கிலீஷ்ல எப்படி மாதாஜி சொல்லுவாங்க? கட்டுண்ட நிலை. கட்டுண்டனா இது மெட்டீரியல் லைஃப் தானே மாதாஜி? இல்ல அதான் கட்டுண்டதுனாக்கா கண்டிஷன்டா மாதாஜி. கண்டிஷன் கண்டிஷன் எம்பாடிடுன்னு இருக்கா மாதாஜி? எம்பாடிட் அப்படி இல்ல. எம்பாடிட் நம்ம சோல் இஸ் எம்பாடி. சோல் வந்து பாடியில இருக்கு. எம்பாடி. இது கண்டிஷன் சோலா? கண்டிஷன் சோல். we are all conditioned by the முக்குணங்கள். அந்த மூணு குணம் பாக்குறதுனால we are all conditioned. நம்ம வந்து விடுதலை கிடையாது. நமக்கு ஏதோ சத்துவகுணமோ ரஜோகுணமோ தமகுணம் இழுத்துட்டே இருக்கும். பட் we have the freedom to select எது நல்லதுன்னு செலக்ட் பண்ணி அதை வந்து சுத்த சத்துவ நிலைக்கு கொண்டு போயிட்டு இதெல்லாம் மீட் பண்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த குணங்களை மாட்டின்னு முடிச்சு இதுக்கே சரணடைந்து இந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் பகவானை தியானம் பண்றது கம்மியாயிடும். ஓகே, இதுல இருந்து இந்த முதல் பதம் விசேஷ முக்கியத்துவம் கொண்டது. இதன் ஞானம், இந்த ஞானம் இப்போ இதுல என்ன ஞானம் கொடுத்திருக்கு? இன்னும் இதம் ஞானம் என்னும் வார்த்தைகள் கேட்டல். இந்த ஞானத்தை வந்து கேட்கறது, கூறுதல், நினைவு கொள்ளுதல். ஸ்ரவணம், கீர்த்தனம். கூறுதல்னா கீர்த்தனம், நினைவு கொள்ளுதல். ஸ்மரணம், பாத சேவை செய்தல். அடுத்த 4வது பாத சேவனம். அப்புறம் வழிபடுதல், வந்தனம். அப்புறம் வந்தனை செய்தல். வழிபடுதல், வந்தனை செய்தல். வந்தனம். அப்புறம் இது தாசியம். வந்தனம் சேவகனாக, தாசியம் சேவனாக தொண்டு செய்தல். நட்புறவு, அது வந்து ஃப்ரெண்டு, அர்ஜுனா மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறது. என்னது தாசன். அடுத்தது என்ன மறந்துவிட்டேன். ஓகே, எல்லாவற்றையும் அர்ப்பணித்தல், ஃபுல் ஆத்ம சமர்ப்பணம். இதான் லாஸ்ட். இது 9. இந்த மாதிரி 9 இது வந்து இதுல கொடுத்துருக்கு பாகவதத்துல. பிரகலாத் மகாராஜா 9 ways of devotion அது சொல்லியிருக்காரு. அதான் எனக்கு ஃபுல்லா கொடுத்துருக்கு. பக்தி தொண்டின் இந்த 9 முறைகளை. நவவித பக்தி இல்ல? நவவித பக்தி, எஸ். நவவித பக்தி பிரகலாதர் சொல்றாரு இல்ல மாதாஜி? அவங்க அப்பாட்டு சொல்லிட்டேன். அதேதான் இதுல கொடுத்துருக்கு. சோ பக்தி தொண்டின் இந்த 9 முறைகளை பயிற்சி செய்பவன் கிருஷ்ண உணர்வில், ஆன்மீக உணர்வில் ஏற்றமடைகிறான். நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ரைட் ஃப்ரம் ஸ்டார்டிங்ல நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வாயால சொல்ற அந்த ஜபத்தை நம்ம காதால கேட்கணும். சோ ஸ்ரவணம், கீர்த்தனம் ஆறுது, அண்ட் ஸ்மரணமும் பண்ணணும். அது 3 ஆறுது. அந்த ஜப்பாலே அது 3 வருது. அதுக்கப்புறம் அது வந்து சேவகன் தானே. நம்ம எல்லாம் இந்த இஸ்கான்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஆல் த சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். அப்புறம் சர்வீட்டர் ஆஃப் த லார்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து பகவானுக்கு டைரக்டா பண்றதுக்கு இல்லாம அவருடைய குரு, அவருடைய சிஷ்யர்கள் நமக்கு குரு. அந்த குருவுக்கும் ஒரு சிஷ்யர் இருப்பாரு, அந்த சிஷ்யருக்கு ஒரு சிஷ்யர் இருப்பான். அவளெல்லாம் நம்ம குருவா நினைச்சு நம்ம வந்து சேவகனா நம்ம வந்து பண்ணணும். டைரக்டா பகவானுக்கு பண்றதை விட இவங்களுக்கு பண்ணித்தனா அதனாலதான் கொடுத்துருக்கு ஆல் த சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். அதனால கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை அதுல என்னது? இதன் மூலம் அவனது இதயம் பௌதிக களங்களில் இருந்து தூய்மை அடைந்து அவனால் கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். ஜீவாத்மா ஜடமல்ல என்பதை மட்டும் புரிந்து கொள்வது போதாது. நம்ம என்னது we are not this body அது மாத்திரம் புரிஞ்சுட்டா போறாது. பாக்கி எல்லா விஷயமும் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும். இதனை ஆன்மீக தன்னுணர்வின் ஆரம்பமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உடலின் செயல்களுக்கும் தான் இந்த உடல் அல்ல என்பதை உணர்ந்தவனின் ஆன்மீக செயல்களுக்கும் உள்ள வேறுபாட்டை கண்டறிதல் அவசியம். அதான் இந்த சாப்டர்ல பண்ண போறோம். பரமபுருஷ பகவானின் ஐஸ்வர்யங்கள் 6 ஒப்புலன்ஸ் பார்த்தோமே. அவரது பல்வேறு சக்திகள், உயர்ந்த தாழ்ந்த இயற்கைகள் மற்றும் இந்த ஜட தோற்றத்தினை பற்றி நாம் 7ஆம் அத்தியாயத்தில் ஏற்கனவே விவாதித்தோம். இதெல்லாம் படிச்சோம் இல்லையா? நம்ம இயற்கை, ஜட இயற்கை, அது நேச்சர் இஸ் த இன்ஃபீரியர் குவாலிட்டி ஆஃப் த இன்ஃபீரியர் கொடுக்கலாம். அது வேற வேர்டு கொடுத்துருக்கா. இந்த தாழ்ந்த கொடுத்துருக்கேன், உயர்ந்த தாழ்ந்த, அது வந்து தாழ்ந்த சக்தி. நாம எல்லாம் உயிர்வாழிகள் எல்லாமே அவருடைய உயர்ந்த சக்தி, மார்ஜினல் சக்தி. 7ஆம் அத்தியாயத்தில் ஏற்கனவே விவாதித்தோம். இனி 9ஆம் அத்தியாயத்தில் பகவானின் பெருமைகளை விளக்கப்படும். இப்பதத்தில் உள்ள அனசூயவே என்னும் சம்ஸ்கிருத சொல்லும் மிக முக்கியமானதாகும். கீதை உரையாசிரியர்கள் மிக சிறந்த கல்விமான்களாக உள்ள போதிலும் பொதுவாக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் மீது பொறாமையுடையவர்களாக உள்ளனர். நிறைய பேர் வந்து விளக்குறையெல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனா யாருமே வந்து கிருஷ்ணவை அப்படி டோட்டலி வந்து அக்செப்ட் பண்ணி எழுதுற போல இருக்காது. எஸ்பெஷலி அத்வைத்தி பிரின்சிபல் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற விதமா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு எழுத மாட்டாங்க, அரூப ரூபத்துல அப்படி பண்ணி அந்த மாதிரி எழுதுவாங்க. சோ அவங்க வந்து அப்ப அவளுக்கு என்ன கொடுத்துட்டாங்க? அவங்க வந்து பொறாமப்படுறாங்க.
தேர் நாட் அக்செப்டிங் காட் ஆஸ் காட் அப்படின்னா அவங்க வந்து அவங்க வந்து பகவான் ஒரு ரூபத்தை தான் அக்செப்ட் பண்ணது. தே அக்செப்ட் காட் பட் ஒரு ரூபம், அவர் வந்து கிருஷ்ணா தான் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னாக்கா அவங்க வந்து பொறாமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பிரபுபாதா எழுதியிருக்காங்க. மிகவும் தேர்ந்த பேராசிரியர்களும் பகவத்கீதைக்கு தவறான கருத்துரைகளை எழுதிக்கிட்டார். நிறைய நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் many people have written notes on இது பர்பட் ஆன் பகவத்கீதா. அப்ப எல்லாம் நம்ம வந்து படிச்சோம்னா பைத்தியமே முடிச்சு அதுல எல்லாம் கரெக்டா போட்டிருக்காரு. அதனாலதான் வந்து பிரபுபாதாவை படிக்கிறோம்னா ஒன்லி பிரபுபாதாவை மாத்திரம் படிக்கணும். ஏன்னா இஸ்மாலா தான் சொல்லியிருக்கு. ஸோ வி ஹேவ் டு ஃபாலோ தட். மிகவும் தேர்ந்த பேராசிரியர்களும், இதுல தேர்ந்த பேராசிரியர்னா பௌதிக உலகத்தை நல்ல தேர்ந்தவா, இது தேர்ச்சி பெற்றவா, அவளோட பகவத்கீதையும் தவறான கருத்துக்களை எழுதுகின்றனர். அவர்கள் கிருஷ்ணரின் மீது பொறாமை கொண்டிருப்பதால் அவர்களது கருத்துக்கள் பயனற்றவை. பகவானின் பக்தர்களால் வழங்கப்படும் கருத்துரைகள் அங்கீகாரம் பெற்றவை. பிரபுபாதா எழுதியிருக்கார், அது வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. அப்ப அதை வந்து நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. அதனால்தான் ஈவன் பகவத்கீதா படிக்கும் கூட நம்ம கேட்க வேண்டியிருக்கு, எந்த புக் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு, யாரோட விளக்குறை இருந்து படிக்கிறீங்க அப்படின்னு. வேற ஏதாவது இருந்தா கொஞ்சம் வேறுபடும், கொஞ்சம் இல்ல நன்னாவே வேறுபடும். சோ நம்ம வந்து இப்ப ஒரு இது ஃபாலோ பண்றோம்னா அதுலயே அது மோசம் இது மோசம் சொல்றதுக்கு இல்ல, நம்ம ஒரு பாத்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த பாத்துல நம்ம இது அது அந்த இலக்குல தானே போகும். அவளும் அதுதான் படிக்கிறான், அவளோட இலக்கு என்னது கிருஷ்ணர் அடையிறது. சோ அவ அந்த பாதையில போட்டு நம்ம இங்க ஒரு காலு அந்த ஒரு காலு அப்படி எல்லாம் வச்சுட்டு போனா நம்ம ரெண்டுமே இப்ப கன்ஃபியூஷன்ல கொண்டு போய் விட்டுருவோம். இப்ப நம்ம வந்து ஒரே பாதையில வச்சிருக்கோம், அந்த பாதையை எந்த இலக்குல போய் நம்மளை கொண்டு போய் சேர்த்தோம் கிருஷ்ணர். அப்ப இதையே நம்ம வந்து படிக்கணும். சோ நம்ம எல்லாருமே வந்து பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் புக்கு படிச்சா போதும். பகவானின் பக்தர்களால் வழங்கப்படும் கருத்துரைகள் அங்கீகாரம் பெற்றவை. பொறாமையுடையவன் எவனும் பகவத்கீதை விளக்கவோ கிருஷ்ணரை பற்றி தெளிவான அறிவை வழங்கவோ இயலாது. கிருஷ்ணரை அறியாமலேயே அவரது நடத்தையை விமர்சனம் செய்பவன் முட்டாள். ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் அதான் மெயினா இவர் யார வந்து சொல்றாருன்னா அத்வைதிக் பிரின்சிபல், அத்வைதிஸ தான் சொல்றாரு. ஏன்னா அவ வந்து கிருஷ்ணானே இது வரைக்கும் சங்கராச்சாரியர் வந்து இத பாகவதத்துல வந்து உரை எழுதினதே கிடையாது. பாக்கி எல்லாத்துக்கும் பாஷ்யம் எழுதியிருக்கார், பாகவதம் பாஷ்யம் எழுதினது கிடையாது. பிகாஸ் அதான் அவ வந்து கிருஷ்ணரை வந்து ஒரு உருவமா வச்சு, ஏன்னா அவளோட வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னாக்கா, பகவான் எப்படி ஒரு உருவத்துல வைப்பீங்க, நம்ம என்ன சொல்றோம் உருவம் மாதிரி வச்சு நம்ம புரிதலுக்கு வேண்டி நம்ம அப்படி பண்றோம். இல்லாட்டா பகவான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. இதுவும் ஆகும். அந்த உருவம் எப்படி நம்ம சொல்றோம் அதேதான் அவரோட சோல், அவரோட உடல் நம்மளோட இந்த உடல் மாதிரி கிடையாதுன்னு தான் நம்ம படிக்கிறோம். பட் ஸ்டில் தே வில் நாட் அக்செப்ட். அந்த மாதிரி ஒரு உருவத்துல வந்து போட முடியாது, பரவி இருக்காரு அப்படிதான் சொல்லுவாங்க. Anyway, each one has got their own philosophies. யாரு நம்ம வந்து சரியில்லை சொல்ல வேணாம். ஆனா பிரபுபாதா he has got all the right. ஏன்னா அவர் அவ்வளவு தேர்ச்சி பெற்றவர். அவர் சொல்வார் அவள்லாம் வந்து முட்டாள், அந்த மாதிரி செய்யறவங்க எல்லாம் விமர்சனம், அந்த மாதிரி உள்ளவாள்லாம் விமர்சனம் செய்வர்கள் எல்லாம் முட்டாள் தான். எனவே அத்தகைய கருத்துரைகளை மிகவும் கவனத்துடன் தவிர்த்து விட வேண்டும். கிருஷ்ணர் புருஷோத்தமரான முதற் கடவுள், தூய்மையான திவ்ய புருஷர் என்பதை புரிந்து கொள்பவருக்கு இவ்வித்தியாசங்கள் மிகுந்த நன்மை பயக்கும். நம்ம வந்து as far as possible இஸ்கானோடு பகவத்கீதா as it is உண்மை உருவில் அது மாத்திரம் நம்ம படிச்சோம். எஸ் ஜானி மாதிரி படிச்சோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து நான் குவிஸ் எழுதும் போது மாதாஜி, யோகா கொஞ்ச நாள் செஞ்சுட்டு சக்சஸ் ஆகாதவங்க எங்க போறாங்க, யோகா நிறைய நாள் செஞ்சுட்டு சக்சஸ் ஆகாதவங்க எங்க போறாங்கன்னு அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சோம் இல்ல மாதாஜி, அது குவிஸ்ல வந்திருக்கு. ஆமா, அவங்க எங்க போயிருக்காங்க, அது அடுத்த ஜென்மத்துல அவங்க அந்த ஆச்சாரிய குடும்பத்துல கோஸ்வாமி குடும்பத்துல வருவாங்க, இன்னொன்னு வந்து நல்ல ஒரு பிராமண குடும்பத்துல அப்படி வருவாங்க. நம்ம ரொம்ப ரெண்டு தடவை படிச்சோமே மாதாஜி, அது குவிஸ்ல வந்திருக்கு மாதாஜி. நேத்து நான் எழுதும்போது நான் நினைச்சேன் நல்ல வேளை மாதாஜி இன்னொரு தடவை சொல்லி கொடுத்து கொஞ்சம் புரிஞ்சிருச்சு, இல்லைன்னா இந்த கொஸ்டின் ஆன்சரே பண்ணிருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல அந்த கொஸ்டின் வேற வந்துருச்சா, அப்ப எனக்கு ராத்திரி உட்கார்ந்து நினைச்சேன், ஐயோ இந்த கொஸ்டின் என்னால எழுத முடிஞ்சது. பிகாஸ் அது திருப்பி நீங்க அந்த ப்ராஃபிட்டா சொல்லும் போது வாபஸ் எடுத்தீங்க மாதாஜி, அப்பதான் அது புரிஞ்சுது. இல்லன்னா அது நம்ம ஆன்சர் எப்படிடா பண்றது அப்படின்ட்டு கஷ்டமா இருந்திருக்கும். உங்களோட பேட்ச்ல இருந்து தான் வந்து டீப் ஸ்டடி பண்ணட்டும் சொல்லிருக்காங்க. அது பேர் மட்டும் கொடுத்துல டீப் இல்ல, அதுக்கு என்ன பேரு சொல்லி அந்த மாதிரி இப்ப வந்து ஸ்டடிஸ், இப்ப நம்ம ஸ்டடிஸ் என்னன்னாக்கா ஒரு வருஷம் எடுங்க, ஆனா நல்லா புரிஞ்சு அதையே திரும்பி நல்லா புரிஞ்சும் படிக்கணும். அதனாலதான் வந்து ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. இல்லாட்டா அப்பெல்லாம் வந்து ஒரு வாரத்துல ஒரு சாப்டர் முடிக்கணும் அப்படின்னா என்னது சாட்டர்டே சண்டே அப்படி இருந்து, அப்போ வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இருந்ததுன்னு நினைக்கிறேன், மறந்துவிட்டு. அப்போ வெள்ளிக்கிழமை பாதி சனிக்கிழமை பாதின்னு கேட்டு எடுத்துட்டு இருந்தேன். ஆனா ஒரு சாப்டர் முடிச்சானோ அப்படி. இப்ப அப்படி இல்லை, நம்ம திரும்பி பண்ணலாம், 4 வாரமா பண்ணலாம், 10 வாரமா பண்ணலாம் ஒரே சாப்டர். புரியறது வரைக்கும் நல்லா இது டீட்டெயிலா நம்ம பண்றோம்.
டீடைல் அதான் ஸ்டடி. மாதாஜி, இது நமக்கு புரியறதுக்காக தானே படிக்கிறோம். நம்ம யார்கிட்டயும் நான் ஆமா. கீதை படிச்சிருக்கேன்னு சொல்றதுக்காக இல்லையே, நம்ம மனசுல நம்ம தெரியணும். அப்ப இந்த மெத்தட் தான் ரொம்ப கரெக்டா பண்ணிருக்காங்க அவங்க. ராஜ வித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசூகம் கர்த்தும் அவ்யயம். ராஜவித்யா கல்வியின் அரசன், ராஜகுஹ்யம் ரகசியமான ஞானத்தின் அரசன், பவித்ரம் மிக தூய்மையானது, இதம் இந்த, உத்தமம் உத்தமமானது, பிரத்யக்ஷ நேரடி அனுபவத்தினால், அவகமம் புரிந்து கொள்ள கூடியது, தர்மியம் அறக்கொள்கை, சுசூகம் மிகுந்த இன்பத்துடன், கர்த்தும் செயலாற்றுவது, அவ்யயம் என்றும் அழிவற்றது. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா இரகசியங்களிலும் மிக இரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன் உணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை ஆகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். பொருளுரை. பகவத்கீதையின் இந்த அத்தியாயம் இதற்கு முன்னர் விளக்கப்பட்ட கொள்கைகளுக்கும் தத்துவங்களுக்கும் சாரமாக திகழ்வதால் இது அறிவின் அரசன் என்று அறியப்படுகின்றது. இந்தியாவில் 7 முக்கியமான தத்துவ ஞானிகள் உள்ளனர். கௌதமர், கணாதர், கபிலர், யாக்ஞவல்யர், சாண்டில்யர், வைஸ்வானரர், இறுதியாக வேதாந்த சூத்திரத்தை இயற்றிய வியாசதேவர். எனவே தத்துவத்தின் திவ்ய ஞானத்தின் துறையில் அறிவிற்கு பஞ்சமே இல்லை. வேதங்களையும் பல்வேறு தத்துவங்களையும் கற்பதால் பெறப்படும் ஞானத்தின் சாரமாக விளங்கும் இந்த 9வது அத்தியாயத்தினை அறிவின் அரசன் என்று பகவான் இங்கே குறிப்பிடுகிறார். இதுவே இரகசியங்களில் உத்தமமானது. ஏனெனில் இரகசியமான அறிவு, திவ்யமான அறிவு என்பது உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்வதை உள்ளடக்கியது. இத்தகு இரகசிய அறிவு பக்தி தொண்டினை எட்டும் போது அஃது அறிவின் அரசனாக கருதப்படுகிறது. பொதுவாக இந்த இரகசிய அறிவு மக்களுக்கு கற்பிக்கப்படுவது இல்லை. அவர்கள் வெளிப்புற அறிவை மட்டுமே பெறுகின்றனர். கல்வி என்பதை பொறுத்தவரை பொதுவாக அரசியல், சமூகவியல், பௌதிகம், ரசாயனம், கணிதம், வானவியல், பொறியியல் முதலிய பற்பல துறைகளில் மக்கள் ஆழ்ந்து உள்ளனர். உலகெங்கிலும் பற்பல கல்வித்துறைகளும் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களும் உள்ளன. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆத்ம விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்கு கல்வி நிறுவனமோ பல்கலைக்கழகமோ இல்லை. இருப்பினும் ஆத்மாவே உடலின் மிக முக்கிய பகுதி. ஆத்மா இல்லாவிடில் உடலுக்கு எவ்வித மதிப்பும் இல்லை. ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த ஆத்மாவினை கவனிக்காமல் மக்கள் தங்களது உடல் சார்ந்த வாழ்க்கை தேவைகளை பெரிதும் வலியுறுத்துகின்றனர். பகவத்கீதை 2ஆம் அத்தியாயத்திலிருந்தே ஆத்மாவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. அதன் ஆரம்பத்திலேயே உடல் அழியக்கூடியது என்றும் ஆத்மா அழிவற்றதென்றும் பகவான் கூறுகின்றார். அந்தவந்த இமே தேகா நித்யஸ்யோக்தா ஷரீரிணஹ. ஆத்மா உடலில் இருந்து வேறுபட்டது. அது மாற்றமடையாத, அழிக்கவியலாத, நித்தியமான இயற்கை உடையது என்பதை அறிந்து கொள்வது ஞானத்தின் இரகசியமான பகுதியாகும். இருப்பினும் ஆத்மாவின் செயல்களை பற்றிய எந்த ஒரு விவரமும் இதில் இல்லை. சில சமயங்களில் ஆத்மா உடலில் இருந்து வேறுபட்டது, உடல் அழியும் போது அல்லது உடலில் இருந்து முக்தி அடையும் போது ஆத்மா செயல்கள் எதுவுமின்றி அருவமாகி விடுகிறது என்று மக்கள் கருதுகின்றனர். ஆனால் அது உண்மையல்ல. உடலினுள் எப்போதும் செயல்பட்டு கொண்டுள்ள ஆத்மா முக்தி பெற்ற பின் எவ்வாறு செயலின்றி இருக்க முடியும்? ஆத்மா எப்பொழுதும் செயல்படக்கூடியதாகும். அது நித்தியமானது என்பதால் அதன் செயல்படும் தன்மையும் நித்தியமானதாகவே இருக்கும். ஆன்மீக உலகில் ஆத்மாவினால் செய்யப்படும் செயல்கள் ஆன்மீக ஞானத்தின் மிக இரகசியமான பகுதியாகும். எனவே ஆத்மாவின் அத்தகு செயல்கள் எல்லா ஞானத்திலும் மிக இரகசியமானதாக அறிவின் அரசனாக இங்கு குறிப்பிடப்படுகின்றது. வேத இலக்கியங்களில் விளக்கப்பட்டுள்ளபடி இந்த ஞானமே எல்லா செயல்களின் மிக தூய்மையான உருவமாகும். மனிதனின் பாவச் செயல்கள் பாவங்களுக்கு மேல் பாவங்கள் செய்வதன் விளைவுகளே என்று பத்ம புராணத்தில் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் பாவ விளைவுகளின் பல்வேறு நிலைகளாலும்
ரூபங்களாலும் பந்தப்பட்டுள்ளனர். உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட மரத்தின் விதையை விதைத்தால் அந்த மரம் உடனே வளர்வதில்லை. அதற்கு சிறிது காலம் ஆகின்றது. முதலில் அது துளிர் விடுகிறது, சிறிய செடியாகும். பிறகு மரமாக வளர்ந்து பூக்களையும் பழங்களையும் கொடுக்கும். அப்போது அந்த மரத்தின் விதையை விதைத்தவர்கள் அதன் பூக்களையும் பழத்தையும் அனுபவிக்கின்றனர். அதுபோல மனிதன் பாவச் செயல்களை செய்யும் போது அது விதையை போன்று வளர்வதற்கு நேரமாகின்றது. அதில் பற்பல நிலைகள் உள்ளன. மனிதன் தனது பாவச் செயல்களை ஏற்கனவே நிறுத்தி இருக்கலாம். ஆனால் முந்தைய பாவச் செயல்களின் பழங்களின் விளைவுகள் இன்னும் அனுபவிக்கப்பட வேண்டியவை. சில பாவங்கள் இன்னும் விதைவடியிலேயே உள்ளன. மற்றவை வளர்ந்து பழங்களை கொடுக்கின்றன. அப்பழங்களை நாம் துன்பமாகவும் வலியாகவும் அனுபவிக்கிறோம். 7ஆம் அத்தியாயத்தில் 28வது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்ட உள்ளபடி எல்லா பாவச் செயல்களின் விளைவுகளையும் முழுமையாக ஒழித்து புண்ணிய செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு இந்த ஜட உலகின் இருமைகளிலிருந்து விடுபட்டவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். வேறு விதமாக கூறினால், பரமபுருஷின் பக்தி தொண்டில் உண்மையாக ஈடுபட்டுள்ளவர்கள் ஏற்கனவே எல்லா விளைவிலிருந்தும் விடுதலை பெற்றவர்கள். இக்கருத்து பத்ம புராணத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அப்ராரப்த பலம் பாபம் கூடம் பீஜம் பலோன்முகம் கிரமேணைவ பிரிலியேத விஷ்ணு பக்தி ரதாத்மனாம். பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டவர்களுக்கு பழுத்தவை காத்திருப்பவை விதையாக உள்ளவை என எல்லா பாவ விளைவுகளும் படிப்படியாக அழிந்து விடுகின்றன. எனவே பக்தி தொண்டின் தூய்மைப்படுத்தும் சக்தி மிகவும் வலிமை வாய்ந்தது. இது பவித்ரம் உத்தமம், மிகவும் தூய்மையானது எனப்படுகின்றது. உத்தம என்றால் மிக உயர்ந்தது என்று பொருள். தமஸ் என்றால் இருள் அல்லது ஜட உலகத்தை குறிக்கும். உத்தம என்றால் ஜட செயல்களை விட உயர்ந்தது என்று பொருள். பக்தர்கள் சாதாரண நபர்களை போன்று செயல்படுவதாக சில சமயங்களில் தோன்றினாலும் பக்தியின் செயல்களை உலகாயுத செயல்களுக்கு சமமாக ஒருபோதும் கருதக்கூடாது. பக்தி தொண்டில் அனுபவம் உள்ளவன் அச்செயல்கள் பௌதிகமானவை அல்ல என்பதை அறிவான். அவையாவும் ஜட இயற்கையின் குணங்களினால் களங்கமடையாத ஆன்மீகமயமான செயல்களாகும். பலன்களை நேரடியாக உணரும் அளவிற்கு பக்தி தொண்டின் செயல்கள் மிகவும் பக்குவமானவை என்று கூறப்பட்டுள்ளன. இதன் நேரடி பலனை உண்மையாகவே உணர முடியும். இதில் நமக்கு அனுபவம் உள்ளது. கிருஷ்ணரின் திருநாமங்களே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரிப்பவர் அபராதமின்றி உச்சரிக்கும் போது திவ்ய ஆனந்தத்தை உணர்கிறார். மேலும் வெகு விரைவில் எல்லாவித ஜட மாசுக்களில் இருந்தும் தூய்மை அடைகிறார். இது நடைமுறையில் நாம் கண்ட உண்மை. மேலும் கேட்பதோடு மட்டுமின்றி பக்தி தொண்டின் செய்தியை பரப்ப ஒருவன் முயன்றால் அல்லது கிருஷ்ண உணர்வின் பொதுநல செயல்களுக்கு உதவுவதில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றத்தை உணர முடியும். ஆன்மீக வாழ்வில் இந்த முன்னேற்றம் எந்த விதமான முந்தைய தகுதியையோ கல்வியையோ பொறுத்ததல்ல. இந்த வழிமுறையில் எளிமையாக ஈடுபடுவதன் மூலம் ஒருவன் தூய்மை அடைகிறான். அந்த அளவிற்கு இந்த வழிமுறை மிகவும் தூய்மையானதாகும். இதே கருத்து வேதாந்த சூத்திரத்தில் 3.2.26 பின்வரும் சொற்களால் விளக்கப்பட்டுள்ளது. பிரகாஷ்ச கர்மண்யபியாசாத் பக்தி தொண்டின் செயல்களின் ஈடுபடுபவன் சந்தேகமின்றி சான்றோனாகிறான். பக்தி தொண்டு அத்தகு சக்தி வாய்ந்தது. நாரதரின் முந்தைய பிறவியிலிருந்து இதற்கான நடைமுறை உதாரணத்தை நாம் காண முடியும். அப்பிறவியில் அவர் ஒரு வேலைக்காரியின் மகனாக இருந்தார். கல்வி கற்றவரும் இல்லை, பெரும் குடும்பத்தில் பிறந்தவரும் இல்லை. ஆனால் சிறந்த பக்தர்களின் சேவையில் அவர் அன்னை ஈடுபட்டிருக்கையில் நாரதரும் அதில் ஈடுபடுவார். சில சமயங்களில் அன்னை இல்லாத நேரங்களில் அவரே அந்த சிறந்த பக்தர்களுக்கு சேவை செய்வார். இதை நாரதரே கூறுகின்றார். உச்சிஷ்ட லேபான் அனுமோதிதோ த்விஜை சக்ருத்ஸ்ம புஞ்சே தத்
அபாஸ்த கில்பிஷ ஏவம் பிரவருத்தஸ்ய விஷுத்த சேதஸஸ் தத் தர்ம ஏவாத்மருச்சி பிரஜாயதே. ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள 1.5.25 இந்த ஸ்லோகத்தில் நாரதர் தனது முந்தைய பிறவியை பற்றி தன்னுடைய சீடரான வியாசதேவரிடம் விளக்குகிறார். அந்த தூய பக்தர்கள் 4 மாதம் தங்கியிருந்த போது சிறுவரான நாரதர் அவர்களுக்கு சேவை செய்து அவர்களுடன் நெருங்கிய உறவை வளர்த்தார். சில நேரங்களில் அந்த சாதுக்கள் உணவின் மீதியை தட்டிலேயே விட்டு செல்வர். அந்த தட்டுகளை கழுவும் சிறுவன் உணவின் மீதியை சுவைக்க விரும்பினான். அதற்காக அவன் அச்சிறந்த பக்தர்களின் அனுமதியை கோரினான். அவர்களும் உணவின் மீதியை நாரதரிடம் கொடுத்தனர். இதன் விளைவாக எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டான். அவ்வாறு தொடர்ந்து உண்டு வந்தபோது சிறுவனும் அந்த சாதுக்களை போன்று தூய்மையான இருதயத்தை படிப்படியாக பெற்றான். ஸ்ரவணம் மற்றும் கீர்த்தனத்தின் மூலம் இடையறாத பக்தி தொண்டின் சுவையை அந்த பெரும் பக்தர்கள் அனுபவித்து கொண்டிருந்தனர். நாரதரும் அதே சுவையை படிப்படியாக வளர்த்து கொண்டார். நாரதர் மேலும் கூறுகிறார், தத்ரான் வகம் கிருஷ்ண கதா பிரகாயதாம் அனுக்ரஹ்னே சுணவம் மனோகரா தாஸ்ரத்யயா மே நுபதம் விஷ்ணுவத பிரியஸ்ரவஸ்யங்க மமாபவத் ருச்சி. சாதுக்களுடைய உறவு கொண்டதால் பகவானின் புகழை கேட்பதற்கு பாடுவதற்கும் நாரதர் ருச்சியை பெற்றார். மேலும் பக்தி தொண்டிற்கான பேராவலையும் வளர்த்து கொண்டார். எனவே வேதாந்த சூத்திரத்தில் விளக்கப்பட்டபடி பிரகாஷ்ச கர்மன் அபியாசாத் ஒருவன் பக்தி தொண்டின் செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவனுக்கு அனைத்தும் தாமாகவே தெளிவாகி அவற்றை புரிந்து கொள்கிறான். இதுவே பிரத்யக்ஷ நேரடியான அனுபவம் என்று கூறப்படுகின்றது. தர்மியம் என்றால் தர்மத்தின் பாதை என்று பொருள். நாரதர் உண்மையில் ஒரு வேலைக்காரியின் மகனாக இருந்தார். பள்ளி செல்லும் வாய்ப்பு அவருக்கு இல்லை. அவர் வெறுமனே தனது தாய்க்கு உதவி செய்து வந்தார். அதிர்ஷ்டவசமாக அவரது தாய் சில பக்தர்களுக்கு சேவை செய்ய நேர்ந்தது. அந்த வாய்ப்பை பெற்ற மகன் நாரதரும் பக்தர்களின் உறவால் தர்மத்தின் மிக உயர்ந்த குறிக்கோளை அடைந்தார். ஸ்ரீமத் பாகவத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பக்தி தொண்டே தர்மத்தின் மிக உயர்ந்த குறிக்கோளாகும். ச வை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே. பக்தி தொண்டினை அடைவதே தர்மத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலை என்பதை சாதாரண தர்மத்தை பின்பற்றுவோர் பொதுவாக அறிவதில்லை. 8ஆம் அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகத்தில் நாம் விவாதித்தபடி வேதேஷு யக்ஞேஷு தபசு சைவ தன் உணர்விற்கு வேத ஞானம் அவசியமாகும். ஆனால் இங்கே குருகுலத்திற்கு ஒருபோதும் செல்லாத போதிலும் வேத கொள்கையில் தேர்ச்சி பெறாத போதிலும் நாரதர் வேத கல்வியின் மிக உயர்ந்த பலன்களை அடைந்தார். தர்மத்தின் கொள்கைகளை முறையாக செயலாற்றாத போதிலும் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு ஒருவனை உயர்த்தும் அளவிற்கு இந்த வழிமுறை மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இது எவ்வாறு சாத்தியமாகும்? இதுவும் வேத இலக்கியங்களின் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆச்சாரியவான் புருஷோ வேத. கல்வி அறிவு இல்லாதவனாக இருந்தாலும் வேதங்களை ஒருபோதும் படிக்காதவனாக இருந்தாலும் பெரும் ஆச்சாரியர்களுடன் தொடர்பு கொள்பவன் தன்னை உணர்வதற்கு தேவையான எல்லா ஞானத்தையும் அடைந்து விடுகிறான். பக்தி தொண்டின் வழிமுறை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகும். சுசுகம் ஏன் பக்தி தொண்டு ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு என்பதை உள்ளடக்கியதால் பகவானின் பெருமைகளை பற்றி கீர்த்தனங்களையும் திவ்ய ஞானத்தை பற்றி அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்களால் வழங்கப்படும் தத்துவ சொற்பொழிவுகளையும் ஒருவன் எளிமையாக கேட்கலாம். அமர்ந்த நிலையிலேயே அவன் கற்றுக்கொள்ளலாம். பின்னர் பகவானுக்கு படைக்கப்பட்ட அருமையான அறுசுவை உணவை உண்ணலாம். பக்தி தொண்டு ஒவ்வொரு நிலையிலும் இன்பமயமானது. மிகவும் வறுமையான நிலையிலும் பக்தி தொண்டினை செயலாற்ற முடியும். பகவான் கூறுகிறார், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். பக்தன் எதை படைத்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக உள்ளார். எந்த பொருள் என்பதை பொருட்டல்ல. உலகின் எல்லா பகுதிகளிலும் கிடைக்கக்கூடிய இலை, பூ, சிறு பழம், நீர் என்பனவற்றை சமுதாயத்தின் எந்த நிலையில் உள்ள நபரும் அர்ப்பணிக்க முடியும். அதனை அன்புடன் சமர்ப்பிக்கும் போது பகவான் அதனை ஏற்றுக்கொள்கிறார். சரித்திரத்தில் இதற்கு பல சான்றுகள் உள்ளன. பகவானின் தாமரை திருவடியில் சமர்ப்பிக்கப்பட்ட துளசி இலைகளை சுவைத்ததால்
சனத்குமாரரை போன்ற மாமுனிவர்கள் மிகச் சிறந்த பக்தர்கள் ஆயினர். எனவே பக்தியின் வழிமுறை மிகவும் சிறந்ததாகும். இதனை மகிழ்ச்சியுடன் செயலாற்ற முடியும். பொருட்கள் படைக்கப்படும் போது கடவுள் அதில் உள்ள அன்பை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார். பக்தி தொண்டு நித்தியமானது என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. இது மாயாவாத தத்துவ ஞானிகள் கூறுவது போன்றது அல்ல. அவர்களும் சில சமயங்களில் பேரளவிலான பக்தி தொண்டினை ஏற்கின்றனர். இருப்பினும் முக்தி பெறும் வரை பக்தி தொண்டினை தொடரலாம். ஆனால் இறுதியில் முக்தி அடைந்தவுடன் நாமும் கடவுளுடன் ஒன்றாகி விடுவோம் என்னும் கருத்தை கொண்டுள்ளனர். இத்தகைய தற்காலிகமான சந்தர்ப்பவாத பக்தி தொண்டினை தூய பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான பக்தி தொண்டு முக்திக்கு பின்னும் தொடர்கிறது. பக்தன் கடவுளின் ராஜ்யத்தில் உள்ள ஆன்மீக கிரகத்திற்கு செல்லும் போது அங்கும் பரமபுருஷனின் தொண்டில் ஈடுபடுகிறான். அவன் பரமபுருஷருடன் ஒன்றாகிவிட முயல்வது இல்லை. பகவத்கீதையில் காண இருப்பதை போல உண்மையான பக்தி தொண்டு முக்திக்கு பிறகுதான் தொடங்குகின்றது. ஒருவன் முக்தி அடைந்த பிறகு பிரம்மனின் நிலை பெற்றிருக்கும் போது பிரம்ம பூத அவனது பக்தி தொண்டு ஆரம்பமாகிறது. சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் போன்ற எந்த யோக பயிற்சினால் யாரும் பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்ள முடியாது. அந்த யோக முறைகளின் மூலம் பக்தி யோகத்தை நோக்கி சற்று முன்னேறலாம். ஆனால் பக்தி தொண்டின் நிலைக்கு வராமல் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை எவரும் புரிந்து கொள்ள முடியாது. பக்தி தொண்டின் வழிமுறையை பின்பற்றி, குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்றவற்றை தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடம் இருந்து கேட்டு தூய்மை அடையும் போது அவனால் கிருஷ்ணரின் கடவுளின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏவம் பிரசன்ன மனசோ பகவத் பக்தி யோகத்தக. ஒருவனது இதயம் எப்போது எல்லா அபத்தங்களிலிருந்தும் தூய்மை அடைகின்றதோ அப்போது கடவுள் என்றால் என்ன என்பதை அவன் புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறாக கிருஷ்ண உணர்வு எனப்படும் பக்தி தொண்டு எல்லாவித கல்விக்கும் எல்லாவித ரகசியமான அறிவிற்கும் அரசனாக விளங்குகின்றது. இதுவே தர்மத்தின் மிக தூய்மையான ரூபம். கஷ்டமின்றி மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றப்படக்கூடியது. எனவே அனைவரும் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு நிறைய படிக்க கொடுத்துட்டா பகவான். அது கிருஷ்ணரா பார்த்து படி படி படிக்கணும்னு ஆசையா பேஜ் 4 பேஜ் பெரிய பெரிய சாப்டர் மாதாஜி. 7 பேஜ் இருக்குங்க மாதாஜி. ஆமா, நடுவுல தண்ணி படிச்சுட்டாரு. ஆனா இதுல பண்ணமா இப்ப முடியும் நானும் பாக்குறேன். அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கு. என்ன இருக்கு சொல்லுங்க. எக்ஸ்பிளைன் பண்ற போல ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன். I think we can. மாதாஜி நானு மாவே எடுத்து கிரைண்டர்ல இருந்து மாவே எடுத்து கழுவிட்டேங்க மாதாஜி. இல்ல சில பர்பட்லாம் வந்து இருக்கிறதையே திரும்பி திரும்பி அவர் எழுதியிருக்காரு. அது வந்து நமக்கு வேண்டிதான் வச்சுக்கோ. ஏன்னா நம்ம மறந்து போயிடுறோமே. ஆனா எக்ஸ்பிளைன் பண்ணும்படியா ஒண்ணும் இல்ல. இல்லையா? வாட் யூ திங்க் மாதாஜி? இல்ல திரும்பி ஒரு வாட்டி படிக்கணுமா? திரும்பி அதே அவ்வளவுன்னு அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி டைம் எடுக்கும். ஆமா ஆமா. என்ன அதுல இம்பார்ட்டண்டா என்ன இருக்கு இதுல சொல்லுங்க. அப்படி வேற ஒண்ணுமே கிடையாது. வேற இந்த ஸ்லோகன் பக்தி கொள்ளணும் இல்ல, பக்தி கொள்ளணுங்கிறது ஒண்ணுதான், வேற எதுவுமே இல்லை. அதுக்குதான் எக்ஸாம்பிள். ஃபர்ஸ்ட் சாப்டரே அதான் முடிச்சிருக்கு. அப்புறம் வந்து வேற ஒண்ணுமே ஹரே ராமா ராம ராமா. மாதாஜி நாமா சொல்லணுங்க மாதாஜி. பகவானை பத்தி நிறைய கேட்கணும், பகவானை பத்தி நிறைய பேசணும். இதுதாங்க மாதாஜி. கரெக்டாங்க மாதாஜி. அதான் நாரதரோட சொல்றாரு மாதாஜி. நிறைய கானம் பாடம் எல்லாம் பாடணும், பகவானை பத்தி பாடணும். நாரதர் வந்து அவங்க அம்மா வேலைக்காரியா இருந்தாலும் படிக்கல, ஒண்ணும் பண்ணல, வேதம் படிக்கல, ஒண்ணுமே பண்ணல. அம்மா வேலைக்காரி. அவங்க நல்ல ஆத்மா தெரிஞ்ச அந்த இவங்க எல்லாம் சத்சங்கம் பண்ணும்போது அவரு வந்து கேட்டாரு, பண்ணாரு. அவங்களோட எச்சையெல்லாம் உஷ்டிஷ்டம் எல்லாம் சாப்பிட்டாரு. அதுலயே அவர் மேல அடைஞ்சிட்டாரு. அதனால என்னமோ பேச வேதம் படிச்சா அதவங்கதான் ஒன்னும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நாரதரோட ஸ்டோரி அதனால சொல்றாங்க. இந்திய பிரிவையில இருந்து நம்ம அதுவும் வந்து ஒரு உதாரணமாக எடுத்து அதுவும் படிச்சோம். கரெக்ட். அதுவும் நல்லா ஈஸியா தான் இருக்கும். அது என்ன எடுத்துன்னா நாரதர் அது எப்படி ஸ்டார்டிங்னா பிரம்மதேவர் வந்து நாரதர் பிள்ளை தானே.
இப்ப வந்து என்னோட எல்லாம் படைப்பு தொழில் தானே, இப்ப நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. இவர் சொல்ற, ஐயோ நான் வந்து அதுல எல்லாம் போனேன்னாக்க நான் எனக்கு பாதம் மாறி போயிடும், நான் ஒரே பக்தி மார்க்கத்துல இருக்கேன், எனக்கு இந்த கல்யாணம் இதெல்லாம் வேண்டாம், அப்புறம் என்ன ட்ராக் மாறி போயிடும் வேண்டான்னு அவருக்கு கோபம் வருது. யாருக்கு? வியாச இருக்கு பிரம்மாக்கு விடுறாரு. நீ வந்து மறுபிறவியில உபகரணனா பிறப்பாய் அப்படின்னு. அப்ப உபகரணம்னா இது உபகரணனா என்ன பேர் சொல்லாமா, இது நம்ம டெமிகாட்ஸ் ஒரே இடத்துல இருக்க மாட்டேன், எங்கெங்க போயிட்டு இருப்பேன்னு சொல்றாரு மாதாஜி. இது வந்து டெமிகாட்ஸ்க்கு எல்லாம் இந்த டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க இல்லையா, அங்க வந்து அந்த மத்தளெல்லாம் அடிச்சு அந்த மாதிரி அவங்க கூட இருக்கிறாங்க. அப்ப மறுபிறவி அவருக்கு கிடைச்சு அந்த மாதிரி இருக்காரு. அதுல என்ன ஆயிடுறதுனாக்கா, ஒரு வாட்டி தாளம் தப்பிடுறாரு. ஒரு பொண்ணு நல்லா டான்ஸ் பண்றாருன்னு அதுல அவருக்கு லைச்சோன்னு நினைச்சு அவர் தாளம் போடுறதுல தப்பு வந்துருக்குது. அப்ப அந்த ஒன் ஆஃப் த டெமிகாட்ஸ் வந்து சாபம் விட்டுருக்கான், நீ வந்து ஒரு பணிக்காரியோட மகனா போய் பிறப்பாய் அப்படின்னு. அப்படி ஒரு பிறவிதான் அந்த மாதிரி பிறந்ததுனால்தான் ஒரு வேலைக்காரியோட பிள்ளையா பிறக்கிறார். ஆனா அந்த வேலைக்காரி அந்த இதுல என்ன ஆயிடுச்சு, சாத்தோன்மாசிய விரதத்துல இந்த இவாள்லாம் சேஜஸ் எல்லாம் வந்து டிராவல் பண்ண மாட்டாங்களே, ஒரே இடத்துல இருப்பாங்க. அப்ப அந்த பணிப்பெண் வந்து எல்லாம் சேவை பண்ணும்போது இவரும் கூட கூட எல்லாம் சேவை பண்றாரு. அவங்க சாப்பிட்ட அந்த சேஜஸ் எல்லாம், அந்த முனிவர்கள் எல்லாம் சாப்பிட்ட எச்சத்தை இவர் சாப்பிட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல இது வந்து அடுத்த ஜென்மத்தை நாரதரா பிறக்கிறார். அப்படி நிறைய பேருக்கு குருவாரா. அதுதான் அந்த இது அதெல்லாம் இதுல இவ்வளவு டீட்டெயிலா போடல. பட் எப்படி பக்தி பண்ணி மேலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி போட்டோம். மாதாஜி ஒண்ணு அந்த சனத்குமாரர்களை அவங்களையும் அந்த மாதிரி ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கு தான் அனுப்புனாங்க, முடியாதுன்ட்டு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த பழம் பத்திரம் புஷ்பம் இருக்குல்ல மாதாஜி, அது துளசி இப்படி இது பண்ண உடனே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்களே சனத்குமாரது, எப்படி அவங்க அப்படி ஆனாங்கன்னாக்கா கிருஷ்ணரோட துளசி கொடுத்ததுனால ஆச்சு அப்படிங்கிற அந்த ஸ்டோரி என்னன்னு அந்த ஸ்டோரி எனக்கு தெரியாது, எனக்கு தெரியல மாதாஜி அது. ஓகே, அதுவும் அதான் எல்லாமே. இப்ப என்னன்னாக்கா அந்த அண்டர்லைன் ஃபேக்ட் வந்து பக்தியில தான் நமக்கு வந்து இது எல்லாமே வந்து முன்னுக்கு போக முடியும். பாக்கி ஒண்ணும் இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. பக்தி தொண்டின் வழிமுறை மிகவும் மகிழ்ச்சிகரமானதும் சுசுகம் அப்படியா இருக்கும். பக்தி தொண்டு சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு அதுல இருந்து ஆரம்பிக்கணும் என்பதை உள்ளடக்கியதால் பகவானின் பெருமைகளை பற்ற கீர்த்தனங்களை திவ்ய ஞானத்தை பற்றி அங்கீகரிக்கப்பட்ட மெயினா அது வேற கொடுத்திருக்க அங்கீகரிக்கப்பட்ட ஆத்மா இது என்னது டிவோஷ் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் வேர்ட்ஸ் எல்லாம் வரவே மாட்டேங்குது. ஆச்சாரியர்கள், அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்களாக வழங்கப்படும் அந்த மாதிரி உரைகளை தான் நாம் படிக்கணும். தத்துவ சொற்பொழிவைகளையும் ஒருவன் எளிமையாக கேட்கலாம், அமர்ந்த நிலையிலேயே அவன் கற்றுக்கொள்ளலாம். பின்னர் பகவானுடைய படைக்கப்பட்ட அருமையான அறுசுவை உணவுகளை உண்ணலாம். பக்தி தொண்டு ஒவ்வொரு நிலையிலும் இன்பமயமானது. அதுதான் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ரீடிங் ஒன்ஸ் இஸ் ஓகே. ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப மெயினா என்னன்னாக்கா பக்தி தொண்டெல்லாம் கடினமா இருக்கு, இல்லவே இல்லை. யூ ஷுட் டேக் இட் ஆஸ் என்ஜாய் பண்ணி பண்றதுதான் எதுவுமே. ஜபமா இருக்கட்டும், நீங்க சொன்னா போல அப்ப சொன்னாலே ஒரு வாட்டி சொல்றதுக்கே அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இப்ப 2 வாட்டி சொல்லினா பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஆனா இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதான் ஒரு வாட்டி டேஸ்ட் கிடைக்கணும். அது வந்து தெரிய ஆரம்பிச்சுன்னா ஆரம்பிச்சிடும். அதான் இதுதான் வந்து உடம்பு ஆத்மா வேறன்னு தெரிஞ்சா மட்டும் பத்தாது அப்படிங்கிறாங்கல்ல மாதாஜி. ஆமா, அதுவும் பத்தாது. சரித்திரத்தில் பல சான்றுகள் பல உள்ளன. பகவானின் தாமரை வடிவத்தில் சமரிக்கப்பட்ட துளசி இலைகளை சுவைத்ததால் சனத்குமார், இப்ப நீங்க சொன்ன சனத்குமாரரை போன்ற மாமுனிவர்கள் மிக சிறந்த பக்தர்கள் ஆனார். எனவே பக்தியின் வழிமுறை மிகவும் சிறந்ததாகும். இதனை மகிழ்ச்சியுடன் செயலாற்ற முடியும். பொருள்கள் படைக்கப்படும் போது கடவுள் அதில் உள்ள அன்பை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார். இப்போ பக்தியோட நம்ம வந்து பகவான் கொடுக்கணும், அது கடமைன்னு சொல்லிட்டு அது மாதிரி கொடுக்கணுமே. அந்த மாதிரி பகவான் வந்து பிரபுபதா எழுதியிருக்காரு. அவர் என்ன பசிச்சுன்னு உங்க வீட்டுல வரல, அவர் வந்து சாப்பாடு கேட்டுங்க, நம்ம ஆஃபர் பண்ணணும். இட் இஸ் அவர் டியூட்டி டு ஆஃபர். பக்தி தொண்டு நித்தியமானது என்று இங்கே கூறப்பட்டவர். மாயாதபாத அது வந்து இப்போ அது எல்லாத்தையும் அவர் வந்து எழுதுறார். நான் என்னன்னா அதை எஸ்கேப் பண்ணிட்டு போயிடலாமே, அவங்க ஒரு பிலாசபி மெயின்டைன் பண்றாங்கன்னா அதுலயும் ஃபாலோவர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, அதை நம்ம விவாதிக்கவே வேண்டாமே அப்படின்னு நினைப்பேன்னா. பட் இவர் எழுதுவர், பிரபுபதா எல்லாத்தையும் எழுதுவார். இது மாயாவாத தத்துவங்கள்னா இந்த சங்கராச்சாரிய பிலாசபர், அத்வைத பிலாசபி தத்துவ ஞானிகள் கூறுவது போன்றதல்ல. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், வி அவர்செல்ஸ் ஆர் த இது பிரம்மன், நாமளே பிரம்மன் தான், அதான் தத்துவம் அசி, நானே உன்னுடைய உருவத்துல இருக்கேன் அப்படின்னு. அந்த இதை நம்ம வந்து ஏற்கிறது கிடையாது. சோ அவர்களும் சில சமயங்களில் பேரளவிலான பக்தி தொண்டினை ஏற்கின்றனர். இருப்பினும் முக்தி பெறும் வரை பக்தி தொண்டினை தொடரலாம். ஆனால் இறுதியில் முக்தி அடைந்தவரும் நாமும் கடவுளுடன் ஒன்றாகி விடுறோம். அவளுடன் தான் கன்செப்ட்.
ஒன்றாகி விடுவோம் என்ற கருத்தை. ஏன்னா அவன் வந்து ஒரு உருவமே பாக்குறது இல்லையே, வேற ஆல் லைக் காட் தான், பகவானோட குழந்தைகள் தான், அப்ப நம்ம கிட்டே அவ்வளவு பவர் இருக்கு, அந்த மாதிரி எண்ணத்தை தான் அவங்க பேசுவாங்க. ஆனா நம்மளோட என்னன்னாக்க சேவை புரியும். இப்போ கடவுள் ஒரு ஐடென்டிட்டி, செப்பரேட் ஐடென்டிட்டி, நாம தனியே தான். அது கோலோக விருந்தாவனம் போனாலும் சரி, எங்க இருந்தாலும் பகவானுக்கு தொண்டு புரியும். நம்ம அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சோ வி ஷுட் ஸ்டிக் டு திஸ். நம்ம அவளோட தப்பு சொல்றதுக்கு நமக்கு we are nobody. பிரபுபாதா சொல்லுவார், ஏன்னா அவர் கிரேட் இது பர்சனாலிட்டியா இருந்தாலும் அவர் சொல்லுவார், நம்ம வந்து யாரையும் வந்து இகழ்ச்சியும் பேச வேண்டாம், நம்ம பாதை என்ன இருக்கோ அந்த பாதையில நம்ம போயிட்டு இருக்கோம். சோ இத்தகைய தற்காலிகமான சந்தர்ப்பவாதி பக்தி தொண்டினை தூய பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ பண்றதெல்லாம் தூய பக்திகளை நிலவுகிறது. உண்மையான பக்தி தொண்டு முக்திக்கு பின்னும் தொடர்கிறது. பக்தன் கடவுளின் ராஜ்யத்தில் உள்ள ஆன்மீக கிரகத்திற்கு செல்லும் போது அங்கும் பரமபுருஷன் தொண்டில் ஈடுபடுகிறான். அதான் இப்ப நம்ம சொன்னோமே, அந்த மாதிரி நம்ம எங்க போனாலும் we are all the servitor தான். அவன் பரமபுருஷனுடன் ஒன்றாகி விட முயற்சி செய்வதில்லை. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, ஏதும் இதுதான் ஒன் டைம் ரீடிங் தான். அது வந்து பெரிய இம்பார்ட்டன்ட் ஒன்னும் டாபிக் இல்ல, பட் இம்பார்ட்டன்ட் தான். இதெல்லாம் நினைவு வச்சுக்கணும். எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்ததான புருஷக தர்மஸ்யாஷ பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மித்ரு சம்சார வர்த்மனி. அஸ்ரத்ததான நம்பிக்கையற்ற புருஷ நபர்கள் தர்மஸ்ய தர்மத்தை நோக்கி, அஷ்ய இந்த பரந்தப எதிரிகளை கொள்பவனே, அபிப்பிராயம் அப்ராப்ய அடையாமல், மாம் என்னை, நிவர்த்தந்தே திரும்பி வருகின்றனர், மித்ரு மரணம், சம்சார ஜட வாழ்க்கை, வர்த்மனி பாதையில் எதிரிகளை வெல்வானே. இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். பொருளுரை: நம்பிக்கையற்றவன் பக்தி தொண்டினை அடைய முடியாது. இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருள். பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகின்றது. துரதிருஷ்டசாலி மக்கள் மிகச்சிறந்த நபர்களிடம் இருந்து வேத இலக்கியங்களின் எல்லா சான்றுகளையும் கேட்ட பின்னும் கடவுளின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. தயக்கமுடைய அவர்கள் பக்தி தொண்டில் நிலைத்து நிற்க முடியாது. இவ்வாறாக நம்பிக்கை என்பது கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதற்கு மிக முக்கிய தேவையாகும். பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதாலேயே எல்லா பக்குவங்களையும் அடைய முடியும் என்னும் பூரண மன உறுதியே நம்பிக்கை என்று சைத்தன்ய சரிதாமிரதத்தில் கூறப்பட்டுள்ளது. இதுவே உண்மையான நம்பிக்கையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 4.31.14 கூறப்பட்டுள்ளதை போல, யதா தரோர் மூல நிஷேன சேன திருப்தியந்தி தத்ஸ்கந்த புஜோபஜாகா பிராணோபகாராஷ்ட யதேந்திரியானாம் தைவ சர்வகணம் தேஜயா. மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதன் மூலம் அதன் கிளைகளும் இலைகளும் திருப்தி அடைகின்றன. வயிற்றுக்கு உணவு ஊட்டுவதன் மூலம் உடலின் எல்லா புலன்களும் திருப்தி அடைகின்றன. அதுபோல பரம புருஷரின் திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் எல்லா தேவர்களும் எல்லா உயிரினங்களும் தாமாகவே திருப்தி அடைகின்றன. எனவே பகவத்கீதையை படித்த பின் இதர ஈடுபாடுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு பரம புருஷரும் புருஷோத்தமனான கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்னும் முடிவிற்கு வர வேண்டும். வாழ்வின் இந்த தத்துவத்தில் ஒருவனுக்கு முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். அந்த நம்பிக்கையை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தி ஆகும். 3 விதமான கிருஷ்ண பக்தர்கள் உள்ளனர். நம்பிக்கையற்றவர்கள் 3வது பிரிவை சேர்ந்தவர்கள். அவர்கள் வெளிப்புறமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தாலும் உன்னதமான பக்குவ நிலையை அவர்களால் அடைய முடியாது. சில காலத்திற்கு பிறகு பெரும்பாலும் அவர்கள் தவறி விடுவர். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள போதிலும் முழு நம்பிக்கையும் உறுதியும் இல்லாததால் கிருஷ்ண உணர்வை தொடர்வது அவர்களுக்கு மிகவும் கடினம். எங்களது ஆன்மீக பொதுநல செயல்களின் போது இதில் எமக்கு சுய அனுபவம் உள்ளது. கிருஷ்ண உணர்விற்கு வரும் சிலர் ஏதாவது உள்நோக்கத்துடன் இதில் ஈடுபடுத்துகின்றனர். தங்களது பொருளாதாரம் சற்று வளம் பெற்றவுடன் பக்தியை விட்டுவிட்டு தங்களது பழைய வழிக்கே சென்று விடுகின்றனர். நம்பிக்கையால் மட்டுமே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய முடியும். நம்பிக்கையின் வளர்ச்சியை பொறுத்த வரையில் பக்தி தொண்டின் சாஸ்திரங்களை நன்றாக அறிந்தவன் திடமான நம்பிக்கையை அடைகிறான். அவன் முதல் நிலை பக்தன் என்று அறியப்படுகிறான்.
இரண்டாம் வகுப்பினர் பக்தி சாஸ்திரங்களை புரிந்து கொள்வதில் அவ்வளவு தேர்ச்சி பெறாவிடினும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே கிருஷ்ண பக்தியே சிறந்தது என்னும் கருத்தில் இயற்கையாகவே உறுதியான நம்பிக்கையுடன் செயல்படுவர். இவர்கள் மூன்றாம் வகுப்பினரை விட உயர்ந்தவர்கள். மூன்றாம் வகுப்பினரிடம் சாஸ்திரங்களின் பக்குவ ஞானமோ நல்ல நம்பிக்கையோ இல்லை. ஆனால் பக்தர்களின் சங்கத்தினாலும் எளிமையான மனதினாலும் பக்தி தொண்டினை பின்பற்ற முயல்கின்றனர். கிருஷ்ண பக்தியில் மூன்றாம் நிலையில் இருப்பவன் வீழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் இரண்டாம் நிலையில் இருப்பவன் வீழ்ச்சி அடைவதில்லை. முதல் நிலை கிருஷ்ண பக்தன் வீழ்ச்சி அடையாவதற்கான வாய்ப்பே இல்லை. முதல் நிலையில் உள்ளவன் முன்னேற்றம் அடைந்து இறுதியில் இலக்கை அடைவது உறுதி. கிருஷ்ண பக்தியின் மூன்றாம் நிலையில் இருப்பவனை பொறுத்தவரை கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு மிகவும் நல்லது என்னும் நம்பிக்கை அவனிடம் உள்ள போதிலும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை முதலிய சாஸ்திரங்களின் மூலம் பெறப்படும் கிருஷ்ணரை பற்றிய அறிவு அவனிடம் இல்லை. கிருஷ்ண உணர்வின் மூன்றாம் நிலையில் உள்ள இவர்கள் சில சமயங்களில் கர்ம யோகத்திலும் ஞான யோகத்திலும் நாட்டம் கொண்டிருப்பர். சில சமயங்களில் சஞ்சலமாக இருப்பர். ஆனால் கர்ம யோகம், ஞான யோகம் இவற்றின் பாதிப்பு நீக்கப்பட்ட உடனே அவர்கள் கிருஷ்ண உணர்வின் இரண்டாம் நிலையையும் முதல் நிலையையும் அடைகின்றனர். கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கையும் 3 நிலைகளாக பிரிக்கப்பட்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. முதல் தர பற்றுதல், இரண்டாம் தர பற்றுதல், மூன்றாம் தர பற்றுதல் ஆகியவை ஸ்ரீமத் பாகவதத்தின் 11ஆம் ஸ்கந்தத்தில் விளக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணரை பற்றியும் பக்தி தொண்டின் மேன்மையை பற்றியும் கேட்டறிந்த பின்னும் நம்பிக்கையின்றி இதனை வெற்று புகழ்ச்சியாக எண்ணுபவர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பது போல காணப்பட்டாலும் இப்பாதையினை மிகவும் கடினமாக உணர்கின்றனர். அத்தகையோருக்கு பக்குவம் அடைவதில் சிறு எதிர்பார்ப்பே உள்ளது. இவ்வாறாக பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் நம்பிக்கை மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஒரு இம்பார்ட்டன்ட் என்னது, ஃபர்ஸ்ட் நம்ம பக்தி தொண்டு தான் நல்லது. அதுக்கப்புறம் என்னது, நம்பிக்கையோட பண்ணணும். சும்மா கொஞ்ச நேரம் பண்ணினேன், ஏதோ ஒரு இலக்க நினைச்சுன்னு வரும், ஏதோ நம்ம காரியம் ஆகணும் அதனால பக்தி தொண்டு பண்றேன், அது முடிஞ்சு கொடுத்துன்னா நான் ஓகே தென் ஐ வில் லீவ் இட். அந்த மாதிரி தான் நம்ம தப்பு இழைக்கிறோம். அது கீழ் வீழ்ச்சி தான். அந்த மாதிரி இல்லாம நம்பிக்கையோட எப்பவுமே இட் இஸ் அவர் டியூட்டி டு சர்வ் தி லார்ட். அதான் இது வேரியஸ் ஸ்டேஜஸ் கொடுத்துருக்காங்க. படிக்கணுமா? அது ஒரு வாட்டி படிக்கணுமா? ஓகே, படிச்சுடலாம். 2 பேஜ் தான் படிச்சோம். மாதாஜி அந்த 3 டிஃபரன்சியேஷன் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் பண்றேன், அப்பெல்லாம் பண்ணுவேன். இப்ப எதிரிகளை வெல்வான், இது அர்ஜுனன் சொல்றார். இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. அது அவுட்லைன் இது சொல்லிடுறார். அவளுக்கு பகவத்கீதா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கவே வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்க என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பிறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். நம்பிக்கையற்றவன் பக்தி தொண்டினை அடைய முடியாது. இதுவே இப்பதத்தின் பொருள். பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகுகின்றது. துரதிர்ஷ்டசாலி மக்கள் மிக சிறந்த நபர்களிடமிருந்து வேத இலக்கியங்களின் எல்லா அத்தாட்சிகளையும் கேட்ட பின்னும் கடவுளின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. தயக்கமுடைய அவர்கள் பக்தி தொண்டில் நிலைத்து நிற்க முடியாது. அந்த மாதிரிதான் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அப்படிதான் இருக்காங்க. அவங்களுக்கு தோணும் நம்ம நம்பிக்கை பண்றோம்னு, ஆனா நிலைத்திருக்கதான் நம்ம அந்த இது சொன்னோமே என்னது, அந்த ரன்னிங் ரேஸ். அதே போலதான் ஸ்டார்டிங்ல எல்லாரும் ஓடுறா போல இருக்கும். என்னது அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கே, ஓகே. அப்போ என்னது, ஸ்டார்டிங்ல அவ்வளவு பேர் ஒரு மேரத்தான் ரேஸ்ல அவ்வளவு பேர் ஒரு இது ஜாயின் பண்ணுவாங்க. ஆனா கடைசியில எப்படி நிறைய பேர் விட்டு போயிடுவாங்க. இருக்கிறது என்னவோ 1-2 தான். அதுலயும் பகுநாம் ஜென்மன், பகுநாம் இல்ல, மறந்து போயிடுச்சு. சோ அந்த மாதிரி தான் இந்த பாதையில அப்படிதான். ஏன்னா நம்பிக்கை இல்லைன்னா அவங்க பாதி வழியில திரும்பிடுவாங்க. சோ நம்ம எல்லாமே அதிர்ஷ்டசாலி. எப்போ நமக்கு சங்கம் கிடைத்தாதான் அதிர்ஷ்டசாலி. அப்ப அவங்க எல்லாம் நம்பிக்கை கொள்வதில்லை. பின்னும் கடவுளை இதெல்லாம் கேட்ட பிறகு அவருக்கு நம்பிக்கை வரவில்லை. தயக்க முடியாதவர்கள் பக்தி தொண்டில் நிலைத்து நிற்க முடியாது. இவ்வாறாக நம்பிக்கை என்பது கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதற்கு மிக முக்கிய தேவையாகும். ஃபர்ஸ்ட் நமக்கு we need to have faith. பரமபுருஷான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதாலேயே இந்த பக்குவத்தை அடைய முடியும் என்னும் பூர்ண மன உறுதியே நம்பிக்கை என்று சைத்தன்ய சரிதாமிரதத்தில் கூறப்பட்டது. இதுவே உன்னதமான உண்மையான நம்பிக்கை ஆகும். ஓகே.
அப்ப இதுல என்னது இந்த மரத்தை இந்த ஒரு எக்ஸாம்பிள், மரத்துக்கு வந்து ஒரு பூக்கு தனிய காய்க்கு தனிய அந்த மாதிரி தண்ணி ஊத்த மாட்டோம். ஒரு மரத்துக்கு அந்த வேர்களுக்கு தண்ணி ஊத்தினாலே அது வந்து எல்லாமே வளரும். அதேதான் நம்ம சாப்பிடுறது கண்ணுக்கு நல்லது, இதுக்கு நல்லது, குடலுக்கு நல்லதுன்னு எல்லாம் சாப்பிடுறோம். ஆனா எல்லாம் எங்க போகும்? வயத்துக்கு போறது. அப்புறம் அது இந்த பிளட் ஸ்ட்ரீம் வந்து அதை எடுத்துக்கணும் இல்லையா? அந்த மாதிரிதான் வந்து என்ன முடிவிற்கு புருஷோத்தமரான கடவுள் கிருஷ்ணனின் தொண்டில் ஈடுபட வேண்டும். அவருக்கு தொண்டு புரிஞ்சாலே நமக்கு எல்லாமே கிடைத்து விடும். நமக்கு என்னெல்லாம் ஆசையா இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். லட்சுமி தேவியை வழிபட்டாதான் பணம் கிடைக்கும், வேற எது வழிபட்டா சரஸ்வதி தேவியை வழிபட்டா ஞானம் கிடைக்கும், அந்த மாதிரி கிடையாது. கிருஷ்ணரை வழிபட்டாலே எல்லாம் கிடைக்கும். என்னும் முடிவிற்கு வர வேண்டும். வாழ்வின் இந்த தத்துவத்தில் ஒருவனுக்கு முழு திருப்தி இருந்தார். ஃபர்ஸ்ட் என்னமான இருக்கு? திருப்தி இருந்தாதான் வழிபடவே முடியும். இல்லாட்டா என்ன ஆகும்? நான் பண்ணினேன், எனக்கு ஒண்ணு பலன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பாதி வழியில போயிடுவாங்க. அதுவே நம்பிக்கை நம்புறேன். அந்த அந்த நம்பிக்கையை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தியாகும். 3 விதமான கிருஷ்ண பக்தர்கள் உள்ளனர். நம்பிக்கையற்றவர்கள், 3வது பிரிவு, லாஸ்ட் கேட்டகரி. அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவர்கள் வெளிப்புறமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தாலும் உன்னதமான பக்குவ நிலையை அவர்களால் அடைய முடியாது. ஏன்னா காரியம் ஆறுத வரைக்கும் பக்தி காட்டுறாங்க. அதுல வந்து தட் இஸ் நாட் பக்தி. சில காலத்திற்கு பிறகு பெரும்பாலும் அவர்கள் தவறி விடுவர். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள போதிலும் முழு நம்பிக்கை உறுதியும் இல்லாததால் கிருஷ்ண உணர்வை தொடர்ந்து அவர்களுக்கு மிகவும் தொடர்வது அவர்களுக்கு மிகவும் கடினம். அது அவரோட பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. அது எங்களது ஆன்மீக பொதுநல செயல்களின் போது இதில் நமக்கு சுயநலம், இதில் எமக்கு சுயநல அனுபவம் உள்ளது. அவரே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. கிருஷ்ண உணர்விற்கு வரும் சிலர் ஏதாவது உள்நோக்கத்துடன் இதில் ஈடுபடுகின்றனர். தங்களது பொருளாதாரம் சற்று வளம் பெற்றவுடன் பக்தியை விட்டுவிட்டு தங்களது பழைய வழிகளுக்கே சென்று விடுகின்றனர். நம்பிக்கையால் மட்டுமே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய முடியும். நம்பிக்கையின் வளர்ச்சி, நம்பிக்கை தான் எல்லாம், என்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருமே அந்த மாதிரி. நம்பிக்கையின் வளர்ச்சியை பொறுத்தவரையில் பக்தி தொண்டின் சாஸ்திரங்களை நன்றாக அறிந்தவன் திடமான நம்பிக்கையை அடைகிறான். பக்தி தொண்டின் சாஸ்திரங்கள் அதை நன்றா புரிஞ்சுக்கிறவன் தான் வந்து நல்ல நம்பிக்கை. அப்படிதான் பக்தி தொண்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா என்னது? பகவான் பேர் தானே இல்ல இது ஃபெய்த் இருக்கிறவங்க தான் வந்து பக்தி தொண்டை பண்ண முடியும். இல்லாட்டா அவங்களால எல்லாம் தொடர்ச்சி அதெல்லாம் பண்ண முடியாது. இப்ப நம்ம ரெகுலரா கிளாஸ்க்கு எல்லாரும் வரோம் அப்படின்னா பக்தி தொண்டுல நமக்கு அந்த ஒரு இது இருக்கு, சம் அட்ராக்ஷன். நீங்க மாதா சொன்ன போல கண்ணெல்லாம் இங்க இருக்கு, இருந்தாலும் வரணும்னு சொல்லிட்டு வர தோணித்தேன். தட் மீன்ஸ் தட் ஷோஸ் அந்த ஒரு இது இருக்கு, ஆர்வம் நமக்குள்ள அந்த பக்தி வளர்ந்துடுறது. அவன் சாஸ்திரங்களை நன்றாக அறிந்தவன் திடமான நம்பிக்கையை அடைகிறான். அவன் முதல் நிலை பக்தன் என்று அழைக்கப்படுகிறான். 2ஆம் வகுப்பினர் பக்தி சாஸ்திரங்களை புரிந்து கொள்வதில் அவ்வளவு தேராவிட்டாலும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதை கிருஷ்ண பக்தியை சிறந்தது என்று கருத்தில் இயற்கையாகவே உறுதியான நம்பிக்கையுடன் செயல்படுபவர். எல்லாம் ஸ்லோகம் இதெல்லாம் சொல்ல தெரியாது, ஞானம் அந்த மாதிரி ஞானத்தை வளர்த்திக்க முடியாது, ஆனா பக்தி தொண்டு செய்வாங்க நம்பிக்கை இருக்கு. இவர்கள் 3ஆம் வகுப்பினரை விட உயர்ந்தவர்கள். 3ஆம் வகுப்பினர்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. இவருக்கு அட்லீஸ்ட் நம்பிக்கை இருக்கு, ஆனா வேற ஒண்ணும் செய்ய தெரியாது, நம்பிக்கை இருக்கவர். அப்ப இது பெட்டர் தேன் த 3rd கேட்டகரி. 3ஆம் வகுப்பினரிடம் சாஸ்திரங்களின் பக்குவ ஞானமோ நல்ல நம்பிக்கையோ இல்லை. ஆனால் பக்தர்களின் சங்கத்தினாலும் எளிமையான மனதினாலும் பக்தி தொண்டினை பின்பற்ற முயற்சி செய்கின்றனர். அந்த மாதிரி 3rd கேட்டகரியிலும் முயற்சி பண்ணி 2வது நிலைக்காவது வரலாம். கிருஷ்ண பக்தியில் 3ஆம் நிலையில் இருப்பவன் வீழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் 2ஆம் நிலையில் இருப்பவன் வீழ்ச்சி அடைவதில்லை. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் பேய் தோன்றுட்டார். அப்ப அவன் வந்து ஸ்லோகம் இந்த வேற இதெல்லாம் ஒண்ணும் தெரியலைனாலும் அவன் வந்து கண்டினியூ பண்ண, அவன் வந்து வீழ்ச்சி அடைவதில்லை. முதல் நிலை கிருஷ்ண பக்தன் வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் நம்ம கிடையாது. அதெல்லாம் வந்து அவங்க வந்து பகல அதே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஸ்ரீலா பிரபுபாதா மாதிரி. நம்ம எல்லாம் இன்னும் செகண்ட் லெவலே இருப்போமான்னு தான் டவுட். அப்ப வந்து என்னது கிருஷ்ண பக்தி 3ஆம் நிலையில் இருப்பவனை பொறுத்தவரை கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு மிகவும் நல்லது என்று இல்ல இதை படிச்சேன்னா வாய்ப்பே இல்லை. முதல் நிலையில் உள்ளவன் முன்னேற்றம் அடைந்து இறுதியில் இலக்கை அடைவது உறுதி. கிருஷ்ண பக்தியின் 3ஆம் நிலையில் இருப்பவனை பொறுத்தவரை கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு மிகவும் நல்லது என்னும் நம்பிக்கை அவனிடம் உள்ள போதிலும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற சாஸ்திரங்களின் மூலம் பெறப்படும் கிருஷ்ணரை பற்றி அறிவு அவனிடம் இல்லை. இது யாரு? 3ஆம் நிலையில் இருக்கிறார். ஓகே, அவனதான் நம்பிக்கையிலே கொடுத்திருக்கேன். பொறுத்தவரை கிருஷ்ணனின் பக்தி தொண்டு மிகவும் நல்லது என்று நம்பிக்கை அவனிடம் உள்ள போதிலும் அவன் தான் நம்பிக்கை இல்லைன்னு போட்டிருக்கு. பக்குவ ஞானமோ நல்ல நம்பிக்கையோ இல்லை 3ஆம் வகுப்பினரிடம். இதை கன்ஃபியூஷனா இருக்காய்த்து 2ஆம் வகுப்பு. 2ஆம் வகுப்பு தான் இது வரணும். இது 3ஆம் வகுப்பு இல்லை. 2ஆம் வகுப்பில் உள்ள இவர்கள் சில சமயங்களில் இல்ல சமயம் 3ஆம் வகுப்புல இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இதுல என்ன கொடுத்துருக்கீங்க?
இங்க இரண்டாம் நிலையில் இருப்பவனை பொறுத்தவரை கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு மிகவும் நல்லது என்ற நம்பிக்கை அவனிடம் உள்ள போதிலும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற சாஸ்திரங்களின் மூலம் பெறப்படும் கிருஷ்ணரை பற்றிய அறிவு அவனிடம் இல்லை. அதுதான். ஆனா நம்பிக்கை இருக்கு. கிருஷ்ண உணர்வின் மூன்றாம் நிலையில் உள்ள இவர்கள், திரும்பி மூன்றாம் நிலையிலும் போட்டிருக்காரு, மேபி அதுதான். சில சமயங்களில் கர்ம யோகத்திலும் ஞான யோகத்திலும் நாட்டம் கொண்டிருப்பார். சில சமயங்களில் சஞ்சலமாக. அப்போ என்னது, யாரோ சொல்றாங்க கர்மா, இந்த ஒரு செயல் பண்ண பகவானுக்கு தேங்காவோட எல்லாம் சரியாயிடும், ஒரு 10 சுத்து சரியாயிடும். அதுல அந்த கர்மா யோகத்திலயும் அவங்க நம்பிக்கை வைப்பாங்க. ஞான யோகத்திலும் நாட்டம் கொண்டிருப்பார். ஞானம் ஏன்னா அவன் பலன் நோக்க செயல்கள்ல அதை திருப்திப்படுத்தணும், நமக்கு ஏதோ கிடைக்கணும் அது நினைச்சுட்டு அவன் பண்ணும்போது அதுலதான் அவனுக்கு நாட்டம் போகும். சில சமயங்களில் சஞ்சலமாக இருப்பார். பண்ணணுமா வேண்டாமா அதுலயும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் கர்மயோகம், ஞானயோகம் இவற்றின் பாதிப்பு நீக்கப்பட்ட உடனேயே அவர்கள் கிருஷ்ண உணர்வின் இரண்டாம் நிலையையும் முதல் நிலையையும் அடைகின்றனர். ஓகே. ஆனா கர்மயோகம் ஞான யோகத்தையும் நல்லா கிராஸ் பண்ணி அவர்கள் கிருஷ்ண உணர்வுல இருந்தா இரண்டாம் நிலைக்கு வந்துடுவார். ஆனா அதுக்குதான் நம்பிக்கை வர முடியும். நம்பிக்கை இருந்தாதான் வர முடியும். முதல் நிலையையும் அவர் அடைய முடியும். கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கையும் கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கையும் 3 நிலைகளாக பிரிக்கப்பட்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. முதல் தர பற்றுதல், இரண்டாம் தர பற்றுதல், மூன்றாம் தர பற்றுதல் ஆகியவை ஸ்ரீமத் பாகவதத்தில் 11ஆம் காண்டத்தில் விளக்கப்பட்டுள்ளன. அது இதுல ஒண்ணும் கொடுக்கலையே. கிருஷ்ணரை பற்றியும் பக்தி தொண்டின் மேன்மையான பற்றியும் கேட்டறிந்த பின்னும் நம்பிக்கையின்றி இதனை வெற்று புகழ்ச்சியாக எண்ணுபவர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பது போல காணப்பட்டாலும் இப்பாதையினை இதுதான் 3rd கேட்டகரி தான். அவங்களுக்கு நம்பிக்கையின்றி வேரோட்டமா பார்த்தா அவங்களுக்கு நம்பிக்கையோட பண்றாப்புல பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ளூர நம்பிக்கை கிடையாது. பக்தி வெறும் வெற்று புகழ்ச்சியாக எண்ணுபவர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பது போல காணப்பட்டாலும் இப்பாதையினை மிகவும் கடினமாக உணர்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த பாதை கடினமா இருக்கும். ஏன்னா மேலோட்டமா பார்த்தோன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம பண்ணும்போது எதுவுமே அப்படித்தானே. யூ ஷுட் லைக் த ஜாப் வாட் யூ டு. அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. எந்த ஜாப், இவன் வேலைக்கு போறவங்களுக்கு அவங்களுக்கு போற அந்த இடத்துல உள்ள அந்த ஜாப் பிடிச்சு வந்தா ஈஸியா பண்ணி முடிச்சுப்பாங்க. பிடிக்காத ஜாப்ல இருந்து அப்புறம் அது கஷ்டமா இருக்கும். இதே மாதிரிதான் இந்த பக்தி பாதையிலும் அப்படிதான். நம்ம நம்பிக்கையோட பண்ணும்போது அது ஈஸியா பண்ணும். அவனுக்கு தான் நம்பிக்கை இல்லாததுனால அவன் கடினமா அது உணர்றான். காலையில எழுந்திருக்கணுமா, மங்களாத்தி பாக்கணுமா, ஐயோ நாம ஜபம் பண்ணுமா, நிவேதனம் பண்ணுமா, டெய்லி நிவேதனம் பண்ணுமா, அப்படி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அங்கலாய்ப்புதான் இருக்கலாம். அத்தகையோருக்கு பக்குவம் அடைவதில் சிறு எதிர்பார்ப்பே உள்ளது. அத்தகையோருக்கு பக்குவம் அடைவது சிறு எதிர்பார்ப்பே உள்ளது. இவ்வாறாக பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் நம்பிக்கை மிகவும் முக்கியமானது. இந்த கேட்டகரி எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை ஆக்சுவலி. மீன்ஸ் அதெல்லாம் இதுல வராது, கொஸ்டின்ஸ்ல எல்லாம் வராது. இம்பார்ட்டன்ட் தான், ஆனா கொஸ்டின்ல வராது. ஆனா என்ன இதுல ஓவரால் பார்த்தோம்னா நம்பிக்கை வேணும். ஃபர்ஸ்ட் இதுல என்ன கொடுத்திருந்தது, பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு. ஆனா பக்தி தொண்டுக்கு முன்னாடி என்ன வேணும், நல்ல நம்பிக்கை இருந்தாதான் அந்த பக்தி தொண்டே பண்ண முடியும். இல்லாட்டா அதெல்லாம் அவளுக்கு கஷ்டமா இருக்கும். எஸ். இப்ப யாரு கமலவணி மாதாஜி படிக்க முடியுமா உங்களால? படிக்கிறேன் மாதாஜி. படி. மயா ததமிதம் சர்வம் ஜகத் தவ்யக்த மூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி ந சாஹம் தேஷ்வஸ்தித மாயா என்னால், ததம் பறந்து, இதம் இந்த, சர்வம் எல்லா, ஜகத் பிரபஞ்ச தோற்றம், அவ்யக்த மூர்த்தினா தோன்றாத உருவில், மத்சானி என்னில், சர்வபூதானி எல்லா ஆத்மாக்களும், ந இல்லை, ச மேலும், அகம் நான், தேஷு அவற்றில், அவஸ்தித அமைந்து, மொழிபெயர்ப்பு நான் எனது தோன்றாத உருவின் மூலம் அந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன வருங்களாமா, இருக்கின்றான். ஆனால் அவர்களில் நான் இல்லை. பரமபுருஷ பகவானை ஜடப்புலன்களை கொண்டு உணர முடியாது. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாத்தி நபவேத் கிராயாம் இந்திரியை சேவோன்முகே ஜிஹ்வாதவ் ஸ்வயம் ஏவ ஸ்புத்ரத் யத பக்தி
பக்தி ராசாமிருத சிந்துவில் 1.2, 2, 3, 4, 214. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமம், புகழ், நிலை போன்றவற்றை ஜட புலன்களால் புரிந்து கொள்ள முடியாது. தகுந்த வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவனுக்கு மட்டுமே அவர் வெளிப்படுகிறார். பிரம்ம சம்ஹிதையில் 5.38 கூறப்பட்டுள்ளது. பிரேமோ ஞனசன ஸ்ரீத பக்தி உலோச்சனே சந்த சதைவ ஹிருத யோஷு விலோகயந்தி. பரம புருஷ பகவானான கோவிந்தனின் மீது திவ்யமான அன்பினை வளர்த்தவர்கள் அவரை எப்போதும் தனக்குள்ளும் வெளியிலும் காண முடியும். இதனால் சாதாரண மக்களுக்கு அவர் தெரிவதில்லை. அவர் எங்கும் நிறைந்து எல்லாவற்றிலும் நுழைந்திருப்பவராயினும் ஜட புலன்களால் அவரை அறிய முடியாது என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அவ்வியக்த மூர்த்தினா என்னும் சொல்லின் மூலம் இது இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை என்னவெனில், அவரை நாம் காண முடியாவிட்டாலும் எல்லாம் அவரையே சார்ந்துள்ளன. இந்த ஜட பிரபஞ்ச தோற்றம் முழுவதுமே அவரது உயர்ந்த ஆன்மீக சக்தியும் தாழ்ந்த ஜட சக்தியும் இணைந்த கலவையே என்பதை நாம் 7ஆம் அத்தியாயத்தில் விவாதித்துள்ளோம். சூரிய ஒளி அண்டமெங்கும் பரவி இருப்பது போல இறைவனின் சக்தியும் படைப்பு முழுவதும் பரவியுள்ளது. அனைத்தும் அவரது சக்தியால் தாங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர் எங்கும் பரவி இருப்பதால் தனது தனித்தன்மையை இழந்துவிட்டதாக முடிவு செய்யக்கூடாது. அத்தகைய வாதத்தை முறியடிக்க நான் எங்கும் உள்ளேன், அனைத்தும் என்னில் உள்ளன, ஆனாலும் நான் விலகியுள்ளேன் என்கிறார் பகவான். உதாரணமாக, மன்னன் தனது சக்தியின் தோற்றமான அரசாங்கத்தை ஆள்கிறார். பல்வேறு அரசாங்க துறைகளும் மண்ணின் சக்தியை, ஒவ்வொரு துறையும் மண்ணின் சக்தியை சார்ந்துள்ளன. இருந்தாலும் மன்னன் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு துறையிலும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு பண்படாத உதாரணமாகும். இது போலவே நாம் காணும் தோற்றங்கள் மட்டுமின்றி இந்த ஜட உலகத்திலும் ஆன்மீக உலகத்திலும் இருப்பவை அனைத்தும் பரமபுருஷ பகவானின் சக்தியை சார்ந்துள்ளன. அவரது சக்தியின் பரவலால் படைப்பு உண்டாகிறது. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல விஷ்டப்யாகம் இதம் கிருத்ஸ்னம். தமது பல்வேறு சக்திகளின் விரிவால் பகவான் எங்கும் நிறைந்துள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நான் ஒரு 10 நிமிஷம் சென்று விளையாடலாமா மாதாஜி? படிக்கிறது ஒண்ணு இருக்குங்களா மாதாஜி? புரியல. இன்னும் இருக்குதுங்களா படிக்கிறதுக்கு சொல்லி கேட்டேன். இன்னும் படிக்கிறேன்னு சொல்றீங்களா? இல்ல, இருக்குதுங்களா மாதாஜி? இது திரும்ப இருந்தாலும் மன்னன் படிச்சுட்ட போல இருக்கு மாதாஜி. இன்னும் படிக்கிறதுக்கு இல்ல, நம்ம கிளாஸே முடிஞ்சிடும். ஓ, சரிங்க மாதாஜி, சரிங்க. படிச்சுட்டீங்களா? நல்லா படிச்சீங்க. ஓகே மாதாஜி. 2 பேர் படிக்கிறதுக்குள்ள கிளாஸ், 3 பேர் இருக்காங்க. அவங்க படிக்கிறதுக்குள்ள படிக்க முடிச்சு விடலாம். ஏன்னா அதுக்குள்ள வேற கிளாஸ் வருமே. எஸ். இப்ப இதை குட்டியா தானே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் எனது தோன்றாத உருவின் மூலம் அப்படின்னா என்னது? உருவம் இல்லாத தோன்றம்னாக்கா அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்லயும் நான் இந்த ஒரு கீழே முழுவதும் நான் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்க. அவர் எல்லாத்தையும் இருக்காருன்னா நம்ம எல்லா ஜீவன்களும் அவருக்குள்ளதா இருக்கும். ஆனால் நான் அவர்களில் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரமாத்மா பத்தி இங்க குறிப்பிடல. அவர் கோலோக விருந்தாவனத்தை இருக்கார். நான் இதெல்லாம் சிருஷ்டி பண்ணியிருக்கேன், எல்லாம் எனக்குள்ள அடக்கம். இருந்தால் நான் எங்க இருக்கேன்? நான் கோலோக விருந்தாவனத்துல இருக்கேன். சோ அதுக்குதான் எக்ஸாம்பிள் அந்த ராஜாவோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. சோ இந்த பக்தி ரசாமிருத சிந்து இதுதான் இதை நாங்க பைஹார்ட் பண்ணி எக்ஸாம்ல படிச்சோமே, அதெல்லாம் இப்படி வரும். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க எல்லாம் படிங்கோ. 4th 5th லெவல்லாம் படிங்கோ. நான் பெற்ற இன்பம் இல்ல, நான் பெற்ற துன்பம்லாம் நீங்களும் துன்பம் பண்ணணும். ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா நிறைய பேர் படிக்கிறாங்களே, எல்லாம் என்னது, ரிட்டையர்ட் பீப்புள் ஆர் ஆல்சோ தேர். டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ், PhD டாக்டர்ஸ் எல்லாரும் படிக்கிறாங்க. சோ எல்லாரும் படிக்கலாம். சோ இதுல தான் கிருஷ்ணநாமாதி ந பவேத் கிராஹ்யம் இந்திரியை. நம்ம இது புலன்களாலதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நாமம், புகழ், லீலை போன்றவற்றை ஜட புலன்களால் எல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. ஏதோ கண்ணால பார்த்தேன், புரிஞ்சுட்டேன், பகவான் இப்படி இருக்காரு, அந்த மாதிரிலாம் புரிய விடாது. எப்படி புரிய வருமாம்? தகுந்த வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவனுக்கு மட்டுமே அது வெளிப்படுகிறார். பிரம்ம சமித்தையில் இது கூறப்பட்டுள்ளது. இது என்னது? நாபவே கிராஹ்யம் இந்திரிய புலன்களால் நம்ம முடியாது. சேவோன் முக்கேகி ஜீவாதோ, அது இந்த கோட்ல என்னது? சேவோன் முக்கேனா
நாக்கால ருசிச்சு, ஜிவ்வாதவர் தான், ஜிவ்வனா அது, ஜிவ்வானா நாக்கு, சேவோன்முகி சாப்பிடுறதாலையும் பகவானோட நாமம் சொல்றதுனா இந்த நாக்கை வச்சுதான் நம்ம வந்து பகவானை உணரலாம் அப்படின்னு 2வது லைன், 3வது லைனும் 4வது லைனும் கொடுத்திருக்கு. சேவோன்முகி, இது வந்து சேவனம் பண்றது, தட் இஸ் கிராஹ்யம். நம்ம வந்து ஆகாரமா ஒரு பிரசாதம் உட்கொள்றதுனாலையும் பகவான் நாம சொல்றதால இந்த நாக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, அதனாலதான் அப்படி பண்ணினாதான் பகவான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர நம்ம இந்திரியம் உறுப்புகளை வைத்து நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியாது. அதே போல இதுலயும் பிரம்ம சமிதையிலையும் கொடுக்கும், பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனை என்ன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி, இதை போட்டிருக்கு ஏஷு. பரமபுருஷ பகவான் கோவிந்தனின் மீது திவ்யமான அன்பனை வளர்த்தவர்கள் அவரை எப்பொழுதும் தனக்குள்ளும் வெளியிலும் காண முடியும். இப்பவும் பகவான் நம்ம கூட இருக்கார், எனக்குள்ளேயும் இருக்கார், வெளியில எந்த ஒரு இதை பார்த்தாலும் பகவான் இருக்காரு. அந்த மாதிரி வந்து அவளாலதான் எண்ண முடியும். இதனால் சாதாரண மக்களுக்கு அவர் தெரிவதில்லை. நம்ம வந்து ஒரு இட்ஸ் லைக் ஏர் தான். இப்ப வந்து சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் அப்படிதானே சொல்லி தர்றாரு, ஏர் யூ கேன் நாட் சி ஏர், யூ கேன் ஃபீல் ஏர், அப்படிதானே இந்த சயின்ஸ்ல எல்லாம் அப்படிதானே சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரிதான் பகவான் வந்து உணரதான் முடியும், பார்க்கலாம் முடியாது. பார்க்கலாம்னா எப்படி, ஒரு உருவமா பார்க்கலாம். யாரையோ பார்த்தா நீங்க கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினீங்கன்னா அப்படி வேணா சொல்லலாம். ஆனா பகவான் இந்த சங்க சக்கரத்தோட நிற்கிறவங்க யாருக்கு வரும், அதெல்லாம் வரும், சில பேருக்கு வரும், கனவுல வரும். அதெல்லாம் அதுக்கு அவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கோம், அவ்வளவு பெரிய இதா இருக்கணும். நம்ம எல்லாம் அந்த யோகியெல்லாம் கிடையாது. சோ அந்த மாதிரி வந்து பகவான் வந்து நம்ம உணரதான் முடியும். அவர் எப்படி உணரலாம்னாக்கா திவ்ய அன்பு அன்பனை வளர்த்தவர்களுக்கு தான் முடியும். அவரை எப்போதும் தனக்குள்ளும் வெளியிலும் காண முடியும். இதனால் சாதாரண மக்களுக்கு அவர் தெரிவதில்லை. அவர் எங்கும் நிறைந்து எல்லாவற்றிலும் நுழைந்திருப்பவராயினும் ஜடப்புலங்களால் அவரை அறிய முடியாது என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. நம்ம ஜடப்புலால காதால கேட்டேன், கண்ணால பார்த்தேன்னா ஒரு உருவத்தை பார்க்க முடியும். ஆனா பக்தி வர்ணனா எப்படி, லிட்டரலி அவர் நல்லா சேவை பண்ணாதான் அது வந்து புரிய முடியும். அவ்வியக்த மூர்த்தினா என்னும் சொல்லின் மூலம் இது இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வியக்த மூர்த்தினா, அவ்வியக்தம் அப்படின்னா அன்மேனிஃபெஸ்டட், அந்த மாதிரி ஒரு உருவத்துல இருக்காரு, மீன்ஸ் அரூபமா இருக்கார். ஆனால் உண்மை என்னவெனில் அவரை நாம் காண முடியாவிட்டாலும் எல்லாம் அவரையே சார்ந்துள்ளன. ஹரே கிருஷ்ணா, என்னோட வாய்ஸ் கேக்குறதா? வாய்ஸ் கட் ஆயிட்டே இருந்தோம். அவ்வியக்தான்னு சொல்லும் போது எல்லாம் கட் ஆயிடுச்சு மாதாஜி. இப்ப எனக்கு ஒரு மெசேஜ், அவ்வியக்தான்னு என்ன சொன்னேன்னு தெரியல. அன்மேனிஃபெஸ்ட், ஒரு உருவம் அரூபம், அரூபமாக ஒரு பகவானை வந்து அவரை அந்த மாதிரி அரூபமான பகவானை வந்து அவர்கள் வந்து அறிய முடியாது என்று இங்கே கூறப்படுகிறது. அவ்வியக்த மூர்த்தினா என்னும் சொல்லின் மூலம் இது இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை என்னவெனில் அவரை நாம் காண முடியாவிட்டாலும், அவரை வந்து சங்க சக்கரத்தும் கிரீடத்தோட அந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியலைனாலும் எல்லாம் அவரை சார்ந்துள்ளது. அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். இந்த ஜடப்பிரபஞ்ச தோற்றம் முழுவதுமே அவரது உயர்ந்த ஆன்மீக சக்தியும் தாழ்ந்த ஜட சக்தியும் இணைந்த கலவியே என்பதை நாம் 7ஆம் அத்தியாயத்தில் இது வந்து நன்னாவே படிச்சோம் இல்லையா, உயர்ந்த சக்தி தாழ்ந்த சக்தி தாழ்ந்த சக்தி அது படிச்சோமே. அதெல்லாம் அதோட கலவைதான் இந்த ஃபுல் பிரபஞ்சமே நிறைஞ்சிருக்கு என்பதை நாம் 7ஆம் அத்தியாயத்தில் விவாதித்தோம். சூரிய ஒளி அண்டமெங்கும் பரவி இருப்பது போல இறைவனின் சக்தியும் படைப்பு முழுவதும் பரவியுள்ளது. என்னது, அவர் அசைய சொன்னதான் அந்த இலைய அசையும். எதுவுமே அவர் ஸ்டாப்னா ஸ்டாப், அந்த ஒரு பாட்டுல வருது, அதுதான் என்ன, நான் அசைந்தால் அசையும் அந்த பாட்டு உண்டே, பகவான் அசைய சொன்னாதான் அது எல்லாமே அசையும். இந்த மாதிரி சோ சக்தி எல்லாமே பகவானோட இதுலதான் எல்லாமே நிக்கிறது. பிரபஞ்சம் எல்லாமே பிளானட் எல்லாமே பார்த்தா எல்லாம் அப்படி அந்த சராசரத்தை அப்படி தொங்கிட்டு தொங்குறதுன்னா மேல இருந்தெல்லாம் கொக்கியெல்லாம் கிடையாது, அப்படியே ஃப்ளோட்டிங். ஆனா அதே அந்த ஆர்பிட்ல சுத்துறது, எர்த் வந்து அதே இது ரொட்டேஷன் ஒரு ரெவல்யூஷன் எல்லாம் அதே டைம்ல பண்றதுன்னு இதெல்லாம் பகவானோட இதனாலதான். நாட் ஓன்லி எர்த்தை விட பெருசு அந்த மாதிரி எல்லாம் பிளானட்ஸ் இருக்கு. அது எல்லாமும் எல்லாம் அது மாத்திரம் இல்லை, இப்ப நம்ம பாக்குறது அந்த லெவலுக்கு போக வேண்டாமே, நம்ம கண்ணுக்கு தெரியறா போல எத்தனையோ திங்ஸ் இருக்கு. அதெல்லாம் பகவானோட இதாலதான் இருக்கு. நம்ம அந்த ஒரு ஸ்லோகம் முடி படிச்சோமே, சூத்ரே மணிகணா இவ, அந்த மணி ஒரு மாலையில மணி கோத்திருக்கிறா போல ஓரொன்றும் பகவானோட இதுலதான் வந்து எல்லாம் அரேஞ்ச்மெண்ட், எவ்ரி திங் இஸ் அரேஞ்ச் பை காட். ஒரு மாலையில வந்து மணி கோத்திருக்கிறா போல அந்த மாதிரி இருக்கும். இறைவனின் சக்தி படைப்பு முழுவதும் பரவியுள்ளது, அனைத்தும் அவரது சக்தியால் தாங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர் எங்கும் பரவி இருப்பதால் தனது தனித்தன்மையை இழந்து விட்டதாக முடிவு செய்யக்கூடாது. அவரோட அப்படியே எல்லா இடத்தையும் பரவி இருக்காரு. அப்ப அவரோட ஒரிஜினல் சக்தியெல்லாம் இழந்து போய் விட்டார் அப்படி எல்லாம் கிடையாது. அப்போ வந்து அவரோட தனித்தன்மை என்னது, தான் அவர் வந்து ஒரு ஆளா கோலோகம் இருக்கதான் இருக்கார், தனித்தன்மை இருக்கு.
அத்தக வாதத்தை முறியடிக்க, இந்த வாதம் யாரு? விவாதம் அத்வைதிக் பிரின்சிபல். அவாதான் உருவம் இல்லாதவர் சொல்றாரு. அவளும் கோலோகம் இருந்தவங்களாம் நம்பிக்கை கிடையாது. அத்தக வாதத்தை முறியடிக்க நான் எங்கும் உள்ளேன், அனைத்தும் என்னில் உள்ளன, ஆனாலும் நான் விலகி உள்ளேன் என்கிறார் பகவான். உதாரணமாக மன்னன் தனது சக்தியின் தோற்றமான அரசாங்கத்தை, ஒரு அரசாங்கம் நடத்தினா இந்த பண்டம் போயிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெட்டா இருக்க முடியுமா? எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? முடியாது. அவர் ஒன்லி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்க முடியும். அதே போலதான் ஒரு கம்பெனி ஓனர், நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், நிறைய சென்டர் இருக்கும், ஃபேக்டரி இருக்கும், ஆபீஸ், எல்லாத்தையும் அவர் போக முடியுமா? முடியாது. ஆனா அவரோட கண்ட்ரோல் இருக்கும். அது போலதான் பகவான் உதாரணமாக மன்னன் தனது சக்தியின் தோற்றமான அரசாங்கத்தை ஆள்கிறார். பல்வேறு அரசாங்க துறைகளும் மன்னனின் சக்தியே, ஒவ்வொரு துறையும் மன்னனின் சக்தியை சார்ந்துள்ளன. இருந்தாலும் மன்னன் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு துறையிலும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. அவர் ஒரு மெயின் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருப்பா இருக்கும். அப்புறம் ஏதோ மீட்டிங் போறதுக்கு எங்கேயோ போயிட்டு இருப்பார். ஆனா எல்லாமே யாரோட கண்ட்ரோல் இருக்கும்? இவரோட ஒரு கண்ட்ரோல் தான் இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஹெட் இருப்பாங்க, அவங்க தான் நினைச்சா போல எல்லாம் பண்ண முடியாது. இவரோட கண்டிப்பெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு கம்பெனியோட சொல்றேன். அதே போலதான் பகவான் ஒரு இடத்துல இருக்கார். ஆனா அவரோட கண் பார்வை, அவரோட கண்ட்ரோல் இருக்கும் எல்லாத்தையும். ஒவ்வொரு துறையிலும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு பண்படாத உதாரணமாகும். இது போலவே நாம் காணும் தோற்றங்கள் மட்டுமின்றி இந்த ஜட உலகத்திலும் ஆன்மீக உலகத்திலும் இருப்பவை அனைத்தும் பரமபுருஷ பகவானின் சக்தியை சார்ந்துள்ளன. அவரது சக்தியின் பரவலால் படைப்பு உண்டாகின்றன. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல விஷ்டவியாகம் இதம் கிருஷ்ணம், தமது பல்வேறு சக்திகளின் விரிவால் பகவான் எங்கும் நிறைந்துள்ளார். இது நம்ம படிச்சோம். அடுத்தது யாரு? சாந்தி மாதாஜி. அவள ராஜேஷ் நசமஸ்தானி பூதானி பஷ்யமே யோக மைஸ்வரம் பூத புருண சபு தஸ்தோ மமாத்மா பூத பாவனக ந என்றுமில்லை ச மேலும் மஸ்தானி ஏனெனில் நிலை பெற்று பூதானி படைப்பு முழுதும் பஷ்ய காண்பாயாக மே எனது யோக மைஸ்வரம் புரிந்து கொள்ள முடியாத யோக சக்தி பூத புருத் எல்லா ஜீவன்களின் பாதுகாவலர் ந என்றும் இல்லை ச மேலும் பூதச பிரபஞ்ச தோற்றத்தில் மம எனது ஆத்மா பூத பாவன எல்லா தோற்றங்களின் மூலமான மொழிபெயர்ப்பு. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நான் எல்லா உயிர்களினங்களையும் காப்பவன் என்ற போதிலும் எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பவன், மூல காரணம். பொருளுரை அனைத்தும் தன்னில் நிலை பெற்றிருப்பதாக கூறுகிறார் பகவான். மஸ்தானி சர்வபூதானி, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த ஜட தோட்டத்தின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் அவர் நேரடியாக தொடர்பு கொள்வதில்லை. தனது தோள்களில் கோலத்தை தாங்கி கொண்டுள்ள அட்லஸ் சித்திரத்தை நாம் சில நேரங்களில் காண்கிறோம். மாபெரும் பூமியை தாங்கியுள்ள அவன் மிகவும் சோர்வாக தெரிகிறான். படைக்கப்பட்ட இவ்வுலகத்தினை தாங்கி கொண்டுள்ள கிருஷ்ணரது செயலை அத்தகு சித்திரத்துடன் ஒப்பிடக்கூடாது. எல்லாம் தன்னை சார்ந்திருந்தும் தான் அவற்றிலிருந்து விலகி இருப்பதாக கிருஷ்ணர் கூறுகிறார். கிரக மண்டலங்கள் வானில் மிதந்து கொண்டுள்ளன. அந்த வானம் பரமபுருஷன் சக்தியே. ஆனால் அவன் வானிலிருந்து வேறுபட்டவர், வேறு விதமான நிலை பெற்றுள்ளார். எனவேதான் அனைத்தும் எனது அசிந்திய சக்தியில் அமர்ந்திருந்தும் பரமபுருஷ பகவானான நான் அவற்றிலிருந்து தனித்தே விளங்குகிறேன் என்று பகவான் கூறுகிறார். இதுவே சிந்தனைக்கு அப்பாற்பட்ட இறைவனின் வைபவமாகும். வேத அகராதியான நிருக்தியில் யுஜ்யதே அனேன துர்கடேஷு காரியேஷு பரமபுருஷர் தனது சக்திகளின் மூலம் சிந்தனைக்கு கெட்டாத அற்புதமான லீலைகளை புரிகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அவர் பல்வேறு திறன் வாய்ந்த சக்திகளை கொண்டுள்ளார். அவரது சங்கல்பமே சத்தியமாகும். இவ்விதமாக பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதேனும் செய்ய நினைக்கலாம், ஆனால் அதில் பற்பல இடையூறுகள் இருக்கும். சில சமயங்களில் நாம் நினைப்பதை செய்ய முடியாமலும் போகலாம். ஆனால் கிருஷ்ணர் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவரது விருப்பம் மட்டும் போதும், அனைத்தும் பக்குவமாக நிறைவேறிவிடும். அது எவ்வாறு நடந்தது என்று கூட கற்பனை செய்ய முடியாது. பகவான் இந்த உண்மையை விளக்குகிறார். நானே ஜடத்தோற்ற முழுவதையும் பாதுகாத்து பராமரிக்கும் போதிலும் நான் அதனை கொஞ்சம் மேல தூக்குங்க, மேல தூக்குங்க. நான் அதனை தொடுவதில்லை. அவரது பரம இச்சை போதும். அந்த இச்சையாலே அனைத்தும் படைக்கப்படுகின்றது, அனைத்தும் பாதுகாக்கப்படுகின்றது, அனைத்தும் பராமரிக்கப்படுகின்றது மற்றும் அனைத்தும் அழிக்கப்படுகின்றது. அவருக்கும் அவரது மனதிற்கும் இடையே, நமக்கும் நமது தற்போதைய ஜட மனதிற்கும் இடையில் இருப்பது போன்று எவ்வித வேறுபாடும் இல்லை. ஏனெனில் அவர் பூரண ஆத்மா பகவான் ஒரே சமயத்தில் அனைத்திலும் விற்றுள்ளார். இருப்பினும் அவர்
எவ்வாறு தனிப்பட்ட நபராகவும் விளங்குகிறார், எவ்வாறு சாதாரண மனிதன் புரிந்து கொள்ள எவ்வாறு என்பதை சாதாரண மனிதன் புரிந்து கொள்ள முடியாது. அவர் இந்த ஜட தோட்டத்திலிருந்து வேறுபட்டவராக இருந்தும் எல்லாம் அவரையே சார்ந்துள்ளன. இதுவே இங் யோகம் ஐஸ்வரம் பரமபுருஷ பகவானுடைய யோக சக்தி என்று விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்ற இதுல, படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார், நானே எல்லா உயிரினங்களையும் காப்பேன் என்று கைவிட்டேன். என்றும் இல்லை மேலும் மஸ்தானி என்னில் நிலை பெற்று பூத்தானி படைப்பு முழுவதும் காண்பாயாக. எல்லாம் பாரு, இன்னும் நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன், எல்லாம் இருக்குது. எனது மாதாஜி ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்ன மாதாஜி? படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லைன்னா என்ன அர்த்தம்? இல்ல அதுதான் இந்த கன்ஃபியூஷன் ஆயிட்டு நான் மேல போயிட்டு நிலை பெற்று இருக்கிறது, என்னில் நிலை பெற்று. ஆமா, நிலை பெற்று இருக்கிறது தானே வரணும், இல்லைன்னு சொல்றாரு. அதான் இது படிச்சோடனே எங்கேயோ தப்பறே என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேல போய் பாக்குறேன். நிலையாக இல்லாம அழிந்து விடுகிறது என்றார். அப்ப என்ற போதிலும் எங்கும் நிறைந்துள்ள என்றிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இருப்பினும் இது கண்டினியூஷன். இருப்பினும் படைக்கப்பட்ட எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்னா இதோட கண்டினியூஷன். மாதாஜி அந்த மீனிங்ல பாருங்களேன், அது எண்ணில் நிலை பெற்றுதான் போட்டிருக்கு மஸ்தானில. என்னால் நிலை பெற்று நிலை பெற்று. ஆமா, என்றும் இல்லை என்னது, மேலும் என்னில் நிலை பெற்று என்றும் இல்லை, படைப்பு முழுவதும் என்றும் இல்லை அப்படின்னு பூட்டானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம். இப்போ இந்த இதுல இந்த இதுக்கும் அதுக்கும் கனெக்ட் பண்ணும். இதுல என்னது, நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. அப்புறம் இது இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்று இருக்கவில்லை. எல்லாம் நான் படைத்திருக்கேன், ஆனா எல்லாம் எங்கிட்ட இருக்கா, அதுவும் இல்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார், அவரு யோக சக்தியால அதெல்லாம் படைத்திருக்கார் அப்படின்னு. என்றும் இல்லை மேலும் என்னில் நிலை பெற்று படைப்பு முழுவதும் அவரோ யோக சக்தியால படைத்திருக்கார் அப்படின்னு. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார், நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இது செப்பரேட். அப்படிதான் அந்த மாதிரி அந்த மாதிரி நினைக்கணும். நான் அதோட ஒரு பாகம் இல்லை. ஐ எம் அவே ஃப்ரம் ஆல் தட். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அது பொருளுரை என்ன பார்க்கலாம். அனைத்தும் தன்னில் நிலை பெற்றிருப்பதாக கூறுகிறார் பகவான். பத்ஸ்தானி சர்வபூதானி. இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த ஜட தோற்றம் இதை என்ன தவறாக புரிஞ்சுக்கிறோம்னா, இவர்தான் என்னது அனைத்தும் தன்னில் நிலை பெற்றிருப்பதற்கா எனக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அது இருக்குன்னா, ஆல் மை பாடி பார்ட்ஸ் ஆர் இன் திஸ் பாடி எல்லாம் இருக்குன்னா நான் எனக்குள்ள இருக்கு, ஐ எம் ஆல்சோ தேர், இதுல இருக்கு அப்படின்னு. அது தப்பா புரிஞ்சுக்கூடாது. அப்ப அந்த காட் அந்த இடத்துலதான் இருக்காருன்னு கிடையாது, அவர் படைத்திருக்காரு, ஆனா அவர் வேற இடத்துல இருக்கார். அந்த மாதிரி இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த ஜட தோற்றத்தின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் அவர் நேரடியாக தொடர்பு கொள்வதில்லை. தனது தோள்களில் கோலத்தை, அது ஒரு இது இந்த குளோப் அதை வச்சு காட்டுறாங்களே, குளத்தை தாங்கி கொண்டுள்ள அட்லஸ் சித்திரத்தை நாம் சில அவங்க அது முகம் எப்படி இருப்பாங்க, மாபெரும் பூமியை தாங்கியுள்ள அவன் மிகவும் சோர்வாக தெரிகிறான். படைக்கப்பட்ட இவ்வுலகத்தினை தாங்கி கொண்டுள்ள கிருஷ்ணர திசையிலை அத்தகைய சித்திரத்துடன் ஒப்பிடக்கூடாது. அவர் அப்படி சோர்ந்தெல்லாம் இல்ல, அவர் அப்படி நினைச்சா அந்த மாதிரி தூக்கி எங்களோட பால் மாதிரி எல்லாம் தன்னை சார்ந்திருந்தும் தான் அவற்றிலிருந்து விலகி இருப்பதாக கிருஷ்ணர் கூறுகிறார். கிரக மண்டலங்கள் வானில் மிதந்து கொண்டுள்ளன. அந்த வானம் பரமபுருஷனின் சக்தியே, அவருடைய சக்தியால தான் எல்லாம் மிதந்து இருக்கு. ஆனால் அவர் வானிலிருந்து வேறுபட்டவர். அவர் எல்லாம் கிரியேட் பண்ணாலும் அவர் அதுல இருந்து வேறுபட்டவர், வேறு விதமான நிலை பெற்றுள்ளார். எனவேதான் அனைத்தும் எனது அச்சிந்திய சக்தியால், அச்சிந்தியனா புரிஞ்சு கொள்ள முடியாத, சிந்தானா ஒரு நினைவு சக்தியோட நம்ம கிரியேட் பண்றது. அந்த சக்திக்கும் அப்பாற்பட்டவர். அனைத்தும் எனது அச்சிந்திய சக்தியால் அமைந்திருந்தும் பரமபுருஷ பகவானானதான் அவற்றிலிருந்து தனித்தை விளங்குகின்றேன் என்று பகவான் கூறுகிறார். சிம்பிளா என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கார், பட் அவர் அந்த இதுல இல்ல. அவர் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிட்டு எல்லாமே அவருடைய சக்தி தான். ஆனாலும் அவர் ஒரு உருவமா எங்க இருக்கார், கோலோக பிருந்தாவத்துல இருக்கார் அப்படி புரிஞ்சுக்கணும் என்று பகவான் கூறுகிறார். இதுவே அதான் அந்த முக்குணங்களே அப்படித்தானே சொல்றாரு இல்லையா, முக்குணங்கள், இந்த இயற்கையோட முக்குணங்கள். ஆனா அவர் அது அவருடைய சக்தி தான். இருந்தாலும் அவர் அப்பாற்பட்டவர். அதே போலதான் இந்த 4 சாத்துர்பண்யம் மயா சிருஷ்டம், 4 விதமான இந்த மக்கள்களை அந்த இது பிரிச்சுட்டு, ஆனா அவர் அதுல என்ன பந்தப்பட்டு மாட்டார்.
அவர் பிராமணனா கஷத்திரியனா இல்ல, அவர் அதுல இல்லை. அதான் நிறைய ஸ்லோகம் இந்த மாதிரி இருக்கும். அவர் வேறுபட்டவர், நான் அவற்றிலிருந்து தனித்தே விளங்குகிறேன் என்று பகவான் கூறுகிறார். இதுவே சிந்தனைக்கு அப்பாற்பட்ட இறைவனின் வைபவமா கிளியராவே ஒத்துட்டா. சிந்தனைக்கு அப்பாற்பட்ட நம்ம புரிஞ்சுக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டம் தான். வேத அகராதியான நிருப்தியில் இது நிருப்தின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அது வேதத்தோட எல்லாம் கொடுத்திருப்பாங்க. வேத அகராதி யுஞ்சத்தேனாக்கா யுஞ்சத்தே அனேன துர்கட்டேஷு காரியேஷு. பரமபுருஷ தனது சக்திகளின் மூலம் சிந்தனை கெட்டாத அற்புதமான லீலைகளை புரிகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அவர் பல்வேறு திறன் வாய்ந்த சக்திகளை கொண்டுள்ளார். அவரது சங்கல்பமே சக்தியாகும். அவர் நினைத்தால் பண்ண முடியும். அந்த மாதிரி அவர் சங்கல்பம் பண்ணிட்டாருன்னா முடியும். அதுக்கு சொல்லுவாள் என்ன சொல்லுவாள். இவ்விதமாக பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள வேண்டாது. என்ன வரும்னா இது ஹிந்தி வேர்ட்ஸ் உண்டு. அவர் நினைத்தால் முடியும், அவர் நினைக்கலைனாக்கா முடியாது அப்படின்னு அது ஒரு கோர்வையா சொல்லுவார். ஓகே, இவ்விதமான பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதேனும் செய்ய நினைக்கலாம், ஆனால் அது பற்பல இடையூறுகள் இருக்கும். அதான் மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் சொல்றேன். அந்த மாதிரி நிறைய இடையூறு. நமக்கு ஃபியூச்சர்ல என்ன ஆகும் ஒண்ணுமே தெரியாது, ஜஸ்ட் பிளான். ஆனா அதுல நிறைய இடையூறுகள் வரும். சில சமயங்களில் நாம் நினைப்பதை செய்ய முடியாமலும் போகலாம். ஆனால் கிருஷ்ணர் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவரது விருப்பம் மட்டும் போதும். அனைத்து பக்குவமானதாக நிறைவேறிவிடும். அது எவ்வாறு நடந்தது என்று கூட கற்பனை செய்ய முடியாது. பகவானே இந்த உண்மையை விளக்குகிறார். நானே ஜடத்தோற்றம் முழுவதையும் பாதுகாத்து பராமரிக்கும் போதிலும் நான் எதனையும் தொடுவதில்லை. நான் அதனை தொடுவதில்லை. மீன்ஸ் ஐ எம் அவே ஃப்ரம் ஆல் தட். நான் தான் எல்லாத்தையும் பராமரிக்கிறேன், நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். இருந்தாலும் நான் அதுல பந்தப்பட்டுக்க மாட்டேன். அவரது பரம இச்சை போதும். அவரது பரம இச்சை போதும். அந்த இச்சையாலேயே அனைத்தும் படைக்கப்படுகின்றது, அனைத்தும் பாதுகாக்கப்படுகிறது. அவரே கிரியேட் பண்ற, அவரே பாதுகாக்கவும் செய்யற, அனைத்து பராமரிக்கப்படுகின்றது மற்றும் பாதுகாக்கவும் படிக்கிறது, பராமரிக்கவும் படிக்கிறது மற்றும் அனைத்தும் அழிக்கவும் படிக்கிறது. அவருக்கும் அவரது மனதிற்கும் இடையே, நமது தற்போதைய ஜட மனதிற்கும் இடையே இருப்பது போன்ற எவ்வித வேறுபாடும் இல்லை. அவரேதான் ரூபம், அவரேதான் சோல், அவரேதான் உடல் அப்படி சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் அவரோட இது ஒன்றும் வேறுபாடு கிடையாது. அவரோட தாட்டும் என்னது, அவர் நினைக்கிறது அதே தான் நடக்கும். அந்த மாதிரி அவருக்கு தாட் வேற, அதனால வேறுபடுறது அந்த மாதிரி இல்லை. நமக்கு தான் அந்த மாதிரி வித்தியாசம். ஏனெனில் அவர் பூர்ணாத்மா. பகவான் ஒரே சமயத்தில் அனைத்திலும் பெற்றுள்ளார். இருப்பினும் அவர் எவ்வாறு தனிப்பட்ட நபராகவும் விளங்குகிறார் என்பதை சாதாரண மனிதன் புரிந்து கொள்ள முடியாது. எல்லாத்தையும் பகவான் இருக்கார், ஒரு எறும்பிலையும் இருக்கார், நம்மளையும் இருக்கார். ஆனால் எங்க கோலோக பிருந்தாவனத்திலும் இருக்கார். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். சாதாரண மனிதர்களால அது புரிய முடியாது. ஒரு பக்தர்களால புரிந்து கொள்ள கொஞ்சம் ட்ரையாவது பண்ணுவோம். நம்ம அவர் எவ்வாறு தனிப்பட்ட நபராக விளங்குகிறார் என்பதை சாதாரண மனிதன் புரிந்து கொள்ள முடியாது. அவர் இந்த ஜட தோற்றத்திலிருந்து வேறுபட்டவராக இருந்தும் எல்லாம் அவரை சார்ந்துள்ளன. இதுவே இங்கே யோகம் ஐஸ்வரம் பரமபுருஷ பகவானுடைய யோக சக்தி என்று விளக்கப்பட்டது. சாந்தி மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா காஷஸ்திதோ நித்யம் வாயுः சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்ஸ்தானித்யுபதாரய. யதா எவ்வாறு, ஆகாஷ ஸ்திதஹ ஆகாயத்தில் நிலை பெற்று, நித்யம் எப்போதும், வாயு காற்று, சர்வத்ர கஹ எங்கும் வீசிக்கொண்டு, மகான் பெரும், ததா அது போலவே, அனைத்தும், மத் ஸ்தானி எண்ணில் நிலை பெற்று, இது இவ்வாறு, உபதாரய புரிந்து கொள்ள முயற்சி செய். எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. பொருளுரை: இந்த பிரம்மாண்டமான ஜடப்படைப்பு எவ்வாறு இறைவனில் அமைந்துள்ளது என்பது சாதாரண மனிதனின் சிந்தனைக்கு எட்டாததாகும். ஆனால் நாம் இதை புரிந்து கொள்ள உதவும்படி இறைவன் இங்கு ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். நாம் காணக்கூடிய தோற்றங்களில் மிகப்பெரியது ஆகாயமே. அந்த ஆகாயத்தினுள் உள்ள மிகப்பெரிய பிரபஞ்ச தோற்றம் காற்று. காற்றின் அசைவுகளே அனைத்து அசைவுகளையும் உண்டாக்குகின்றன. காற்று பிரம்மாண்டமாக உள்ள போதும் அது ஆகாயத்தினுள் அமைந்துள்ளது. ஆகாயத்தின் எல்லைகளை தாண்டுவதில்லை. அதுபோல அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுதும் இறைவனின் பரம இச்சையாலேயே இயங்குகின்றன. அனைத்தும் அவரது பரம இச்சைக்கு கட்டுப்பட்டுள்ளன.
பரமபுருஷ பகவானின் விருப்பமின்றி ஒரு புல்லும் அசையாது என்பதை அனைவரும் அறிவர். எல்லாம் அவரது விருப்பப்படியே நடக்கின்றன. அவரது விருப்பப்படியே அனைத்தும் படைக்கப்படுகின்றன, அனைத்தும் காக்கப்படுகின்றன, அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. இருப்பினும் அவர் அனைத்திலிருந்தும் விலகி இருக்கிறார். காற்றின் செயல்களில் இருந்து ஆகாயம் தனித்து விளங்குவதைப் போல. யத் பீஷா வாதக பவதே, பரமபுருஷருக்கு பயந்தே காற்று வீசுகின்றது என்று உபனிஷத், தைத்தீரிய உபனிஷத் 2.8.1 கூறுகின்றது. பிருகத் ஆரண்யக உபனிஷதத்தில் 3.8.9 கூறப்பட்டுள்ளது. ஏதஸ்ய வா அசரஸ்ய பிரசாசனே கார்கி சூரிய சந்திரமசௌ வித்ருதௌ திஷ்டத. ஏதஸ்ய வா அசரஸ்ய பிரசாசனே கார்கி தியாவ் ஆப்ருதிவ்யௌ வித்ருதௌ திஷ்டதஹ. பரமபுருஷ பகவானின் மேற்பார்வையில் அவரது உன்னத கட்டளையின்படி சந்திரன், சூரியன் மற்றும் இதர பெரும் கிரகங்களும் இயங்குகின்றன. பிரம்ம சமிகதையில் 5.52 கூறப்பட்டுள்ளது. யச்சஷீர் ஏஷ சவிதா சகல கிரகானாம் ராஜா சமஸ்த சுரமூர்த்திர் அசேஷ தேஜாக யஸ்யாஞய பிரமதி சம்ருத கால சக்ரோம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தம் அகம் பஜாமி. இது சூரியனின் இயக்கத்தை பற்றிய விளக்கம். சூரியன் பரமபுருஷரின் கண்களில் ஒன்று என்றும் வெப்பத்தையும் ஒளியையும் தரும் அளவற்ற சக்தியுடையது என்றும் கோவிந்தரின் உன்னத விருப்பம் மற்றும் கட்டளையின்படி அது தனது பாதையில் இயங்குவதாகவும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. எனவே நமது கண்களுக்கு மிகவும் அற்புதமாகவும் பிரம்மாண்டமாகவும் தோன்றும் இந்த ஜட தோற்றம் பரமபுருஷ பகவானின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதற்கான ஆதாரங்களை நாம் வேத இலக்கியங்களில் காண முடிகிறது. இந்த அத்தியாயத்தின் பின்வரும் ஸ்லோகங்களில் இது மேலும் விளக்கப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், திரும்பி இதே ரிப்பீட் தான் பண்ணிருக்காங்க இல்லையா? இது நாம் அவர் இல்லாம இந்த பகவானுடைய விருப்பம் இல்லாம ஒரு புல்லும் அசையாது என்பதை அனைவரும் அறிவர். எல்லாம் அவரது விருப்பப்படியே நடக்கின்றன. அவரது விருப்பப்படியே அனைத்தும் படைக்கப்படுகின்றன. அதேதான் திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. அனைத்தும் காக்கப்படுகின்றன, அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. இருப்பினும் அவர் அனைத்திலிருந்தும் விலகி இருந்தார். அவர் இது காற்றோடு கொடுத்திருக்காரு. ஒரு ஆகாயத்துல இருக்குன்னா ஆகாயத்துக்கு உள்ளதான் அந்த காற்றே இருக்கு. காற்று அந்த ஆகாயத்தை தாண்டி போக முடியாது. அதனால ஆகாயம் என்னது? அது வேற ஒரு ஐடென்டிட்டி, காற்று ஒரு தனி ஐடென்டிட்டி. காற்றின் அளவு அசைவுகளை, அனைத்து அசைவுகளையும் உண்டாக்குகின்றன. காற்று பிரம்மாண்டமாக உள்ள போதிலும் அது ஆகாயத்தினுள் அமைந்துள்ளது. ஆகாயத்தின் எல்லைகளை தாண்டுவதில்லை. அதுபோல அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இறைவனின் பரம இச்சையாலேயே இயங்குகின்றன. அனைத்தும் அவரது பரம இச்சைக்கு கட்டுப்பட்டுள்ளன. பரமபுருஷ பகவான் விருப்பம் என்று ஒரு புல்லும் அசையாது. அந்த மாதிரி இருந்தால் என்னது? அவர் வேறுபட்டு இருக்கார். அப்புறம் இதுல வேற என்ன கொடுத்திருக்கு? பிரகத்தாரண்ய உபனிஷத்தையும் கொடுத்திருக்கு. ஏதஸ்ய பரமபுருஷ பகவானின் மேற்பார்வையில் அவரது உன்னத கட்டளையின்படி சந்திரன், சூரியன் மற்ற இதர பெரும் கிரகங்களும் இயங்குகின்றன. எல்லாம் அவரோட கண்ட்ரோல் தான் இருக்காரு. இருந்தாலும் அவர் அந்த கண்ட்ரோல் அப்படி இல்லை. அவர் வேறுபட்டு இருக்கார். வேத இலக்கியங்கள் காண முடிகிறது. இது அத்தியாயம் பின்வரும் பதங்களில் இது மேலும் விளக்கப்பட்டுள்ளது. எஸ், சாஸ்வத மாதாஜி படி. हरे कृष्णा शाश्वत माताजी। हरे कृष्णा माताजी। सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकां कल्पक्षये पुनस्तानि कल्पादौ विसृजाम्यहम्. சர்வபூதானி படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும், கௌந்தேய குந்தியின் மகனே, பிரகிருதிம் இயற்கையில், யாந்தி நுழைகின்ற, மாமிகாம் எனது, கல்பக்ஷயே கல்பத்தின் முடிவில், புனக மீண்டும், தானி இவை அனைத்தையும், கல்ப ஆதவ் கல்பத்தின் ஆரம்பத்தில், விஸ்ருஜாமி படைக்கின்றேன், அகம் நான். மொழிபெயர்ப்பு: குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்து கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். பொருளுரை: இந்த ஜடத்தோற்றத்தின் படைப்பில் காத்தல், அழித்தல் ஆகியவை பரமபுருஷனின் உன்னத விருப்பத்தை முழுமையாக சார்ந்துள்ளது. கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். 100 வருடங்கள் வாழக்கூடிய பிரம்மாவின் ஒரு பகல் நமது பூவுலகின் கணக்கில் 430 கோடி வருடங்களாகும். அவரது இரவும் அதே போன்ற நீண்ட காலமாகும்.
அத்தகு பகலையும் இரவுகளையும் கொண்ட 30 நாட்கள் அவரது ஒரு மாதம். அதுபோன்ற 12 மாதங்களை கொண்டது அவரது ஒரு வருடம். அத்தகு 100 வருடங்களுக்கு பிறகு பிரம்மா இறக்கும் போது பிரளயம் உண்டாகின்றது. அதாவது பரமபுருஷரால் தோற்றுவிக்கப்பட்ட சக்தி மீண்டும் அவரினுள் ஒடுங்குகின்றது. மீண்டும் பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பதற்கான தேவை உண்டாகும் போது அவரது இச்சையால் அதுவும் நடைபெறுகின்றது. பகு சியாம், நான் ஒருவனே ஆயினும் பலவாக ஆனேன் என்பது வேத வாக்கு. சாந்தோக்கிய உபனிஷத் பதம் 6.2.3. அவர் தன்னை இந்த ஜட சக்தியில் விரித்து கொள்ளும் போது முழு பிரபஞ்சமும் மீண்டும் படைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 8th சாப்டர் வந்து 9th சாப்டர் கொஞ்சம் அந்த மாதிரி டெக்னிக்கல். இது வந்து இந்த நம்ம அந்த ஸ்லைட்ஸ்ல எல்லாம் இதெல்லாம் கொடுத்துருப்பா. எல்லாம் பகவானுடைய எவ்வளவு, மனுவோட எவ்வளவு ஆயுள் காலம், இவரோட பிரம்மாவோட எவ்வளவு ஆயுள் காலம். 430 கோடியா? யூ ரெட் கரெக்ட்லி. எனக்கு அது சைப்பர்லாம் போட தெரியாது. 430 4300 கோடியா? ஐ திங்க் 430 கோடி. 430 கோடி தாங்க மாதாஜி. 430 கோடிங்க மாதாஜி. அப்ப இவ்வளவு நம்ம பூலக கணக்கு படி பார்த்தா அது வந்து 430 கோடி என்னது பிரம்மாவின் ஒரு பகல். அது போல அவரோட இரவு திரும்பி ஒரு 430 கோடி. அப்ப எவ்வளவு 860 கோடிஸ். அது போல அது ஒரு நாள். இது போல 30 நாள் போட்டாதான் ஒரு மாசம். அப்படி 12 மாசம். அப்போ ஒரு வருஷம். அவர் 100 வயது வாழறார். இப்ப நம்ம கணக்குப்படி பார்த்தா நிறைய இருக்கும், நிறைய சைப்பர்லாம் போட்டு. சோ இதுதான் பிரம்மாவின் ஆயுட்காலம் என்னது 100 வருடங்கள். அந்த 100 வருடங்கள் பிரம்மாவோட ஆயாச்சுன்னா ஃபுல் பிரளயம் இல்லாட்டாலே அவரோட வந்து ஒரு இது ஒரு நாள் முடியும் போதும் கூட இப்ப அவரோட பகல் முடிந்து இரவு வரும்போது என்னதுனாக்கா அவர் வந்து இப்ப நம்ம எப்படி இரவு வரும்போது எல்லாம் படுத்துக்கிறோமோ எல்லாம் நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆல் இன் அவர் டீப் ஸ்லீப். அப்ப இந்த உலகம் இருக்கிறதே நமக்கு தெரியாது. அதே போலதான் அந்த டைம்ல இருந்து ஒரு பிரளயம் வரும். அந்த டைம்ல இப்ப எல்லாம் பகவான் உள்ள அடக்கமாயிடும். திரும்பி வந்து அங்கே இருக்கும். அந்த காலை ஆனமே அவருக்கு பகவான் அந்த பிரம்மாக்கு காத்தால நேரம் ஆயிட்டு எல்லாம் வழிபடும் போது இதெல்லாம் வழிபட்டுரும். இந்த என்னது ஜீவராசிகள்லாம் வெளிப்பட்டு எல்லாம் அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல இருந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். அதுவும் நடக்கும். இதுல என்ன கொடுத்துருக்கு? லாஸ்ட் பிரளயம். அவருக்கு 100 வயதாகும் போது அவரும் அதுல வந்து மாண்டு போயிடுவார். அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பார். பிரம்மா இறக்கம் அவரை வந்து 100 வயசு தான் வாழ போறார். அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிடும். பிரளயம் உண்டாகுது அந்த டைம்ல. அதாவது பரமபுருஷரால் தோற்றுவிக்கப்பட்ட சக்தி மீண்டும் அவரினுள் ஒடுங்குகின்றன. மீண்டும் பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பதற்கான தேவை உண்டாகும் போது அவர் இச்சையால் அதுவும் நடைபெறுகின்றது. திரும்பி ஒரு பிரம்மாவை கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணுவார். சோ பகுஸ்யா, நான் ஒருவனே ஆனாலும் பலவாக ஆனேன் என்பது வேத வாக்கு சாண்டோக்கிய உபநிஷத்துல. அவர் தன்னை அந்த ஜடசக்தியை விரித்துக் கொள்ளும் போது முழு பிரபஞ்சமும் மீண்டும் படைக்கப்படுகிறது. எல்லாம் அவராலதான் எல்லாமே இந்த பிரபஞ்சமே உருவாகிறது. அவர் தான் கிரியேட் பண்ற, அவர் தான் என்னது அனிஹிலேட்டும் பண்ற, அவர் தான் காக்கவும் செய்யற. சோ நம்ம வந்து இதோட நிறுத்துறோம். ரொம்ப டீட்டெயிலா போயிட்டு இருக்கோம். இது மாத்திரம் தான் நம்ம குட்டியா இருந்தது. இல்ல ஒண்ணு படிக்கணுமா? ஒரு 10 நிமிஷம் இருக்கு. இது எவ்வளவு படிச்சு பாக்குறேன். மாதாஜி போரும் போல இருக்கு மாதாஜி. போருமா? ஏன்னா இப்ப ரொம்ப கம்மியா படிச்சாலே சாஸ்வதா மாதாஜி. அப்ப ஒண்ணே 5 நிமிஷத்துல முடிச்சு விடலாம். அப்ப ஓகே படிங்க. ஏன்னா ரொம்ப குட்டியா இருந்தது. ஓகே மாதாஜி. प्रकृतिं स्वामवष्टभ्य विसृजामि पुनः पुनः बुधग्राममिमं कृत्स्नम् अवश्यं प्रकृतेर्वशात्. பிரகிருதி ஜட இயற்கை, ஸ்வாம் எனது சுய, அவஷ்டப்ய நுழைகின்றது, விஸ்ருஜாமி படைக்கின்றேன், புனக புனக மீண்டும் மீண்டும், புதக்கிராமம் பிரபஞ்ச தோற்றமெல்லாம், இமம் இந்த, கிருத்னம் முழு, அவசியம் தாமாகவே, பிரகிருதி இயற்கையின் உந்துதலால், வஷாத் கட்டுப்பட்டு. மொழிபெயர்ப்பு: பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அளிக்கப்படுகிறது. பொருளுரை: பரமபுருஷ பகவானின் தாழ்ந்த சக்தியின் தோற்றமே இந்த ஜட உலகமாகும். இதனை பலமுறை விளக்கியுள்ளோம். படைப்பின் போது ஜடசக்தி மகத் தத்துவமாக விடுவிக்கப்படுகின்றது. பகவானின் முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு அதனுள் நுழைகின்றார். காரணக்கடலில்
படுத்து கொண்டிருக்கும் அவர் தமது சுவாதீனத்தின் போது எண்ணற்ற அண்டங்களை படைக்கின்றார். அவை ஒவ்வொன்றிலும் அவர் மீண்டும் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக நுழைகின்றார். ஒவ்வொரு பிரபஞ்சமும் இப்படித்தான் படைக்கப்படுகிறது. அவர் மீண்டும் க்ஷீரோதகசாயி விஷ்ணுவாக விரிவடைகிறார். அந்த விஷ்ணு மிகவும் நுண்ணிய அணுவிற்குள்ளும் நுழைகின்றார். அவர் எல்லாவற்றிலும் நுழைகின்றவர் என்ற இவ்வுண்மை இங்கே விளக்கப்பட்டுள்ளது. ஜீவாத்மாக்களை பொறுத்தவரை அவர்கள் இந்த ஜட இயற்கையினுள் கருவூட்டப்படுகின்றனர். தமது முந்தைய செயல்களின் அடிப்படையில் பல்வேறு நிலைகளை அடைகின்றனர். இதன் மூலம் ஜட உலகின் செயல்கள் தொடங்குகின்றன. இவ்வாறாக பல்வேறு உயிரினங்களின் இயக்கங்கள் படைப்பின் ஆரம்ப காலத்திலேயே தொடங்குகின்றன. அவை பரிணமிப்பவை அல்ல. பிரபஞ்சம் படைக்கப்பட்ட போதே பல்வேறு உயிரினங்களும் உடனடியாக படைக்கப்பட்டன. மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் என அனைத்தும் ஒரே நேரத்தில் படைக்கப்படுகின்றன. ஏனெனில் முந்தைய பிரளயத்தின் போது குறிப்பிட்ட ஜீவாத்மாவின் விருப்பம் என்னவோ அதற்கேற்ப அவன் மீண்டும் தோன்றுகின்றான். படைப்பில் ஜீவாத்மாக்களுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்பதை அவசம் என்னும் வார்த்தை தெளிவாக குறிப்பிடுகின்றது. முந்தைய படைப்பின் முந்தைய வாழ்வில் ஜீவாத்மாவின் நிலை என்னவோ அந்நிலை மீண்டும் வெளிப்படுகின்றது. அவரது விருப்பம் போதும் இவை அனைத்தையும் தானாக நடந்தேறிவிடும். இதுவே பரமபுருஷ பகவானின் அசிந்திய சக்தியாகும். பற்பல உயிரினங்களை படைத்த பின் அவருக்கு உயிரினங்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை. பல்வேறு உயிர்வாழிகளின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காகவே இவ்வுலகம் படைக்கப்படுகின்றது. எனவே இறைவன் இதில் ஈடுபடுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருக்கேன். ஏன்னா அவர் எப்படி இந்த ஒரு இது படைக்கிறாரு, அப்போ 3 விஷ்ணு எப்படி கிரியேட் ஆறார், அது வந்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா காசல் ஓஷன்ல ஒரு விஷ்ணு இருக்கார். அதுக்கப்புறம் அவரோட ஒரு மூச்சு காற்றுல அவர் நம்ம இன்ஹேல் பண்றோம், எக்ஸேல் பண்றோம் இல்லையா, அது போல அவர் எக்ஸேல் பண்ணும்போது நிறைய அண்டங்கள் வருமா. இந்த 14 உலகம் உள்ள 14 லோகம் உள்ள ஒரு அண்டம் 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 அண்டமா வரும். அந்த அண்டத்துல ஒரு வந்து விஷ்ணு இருப்பார். அவர் வந்து கர்ப்போதகசாயி. அவர் என்னது அந்த ஃபுல் அண்டத்துக்கு ஒரு விஷ்ணு. அதுக்குள்ள ஒரு உயிர் வாழிக்குள்ள ஒரு இவர் இருப்பார், ஒரு விஷ்ணு. அவர் வந்து இது காரணோதகசாயி, கர்ப்போதகசாயும், கர்ப்போதகசாயி, அப்புறம் என்னது ஒன்மோர் அவர் தான் க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அப்படி வந்து ஒரு உயிர் வாழிக்குள்ளேயே அவர் தான் வந்து பரமாத்மா. க்ஷீரோதகசாயிக்கு தான் பரமாத்மாங்கிற ஒரு பேரு இருக்கு. அவர் இருக்காரு. ஒரு உருவமும் எப்படி கிரியேட் ஆகுதாம், எல்லாம் வந்து ஒடுங்கி இருக்கிறதெல்லாம் கிரியேட் ஆகும். அது எப்படி ஒரு பேர்டு ஃபார்ம், அனிமல் ஃபார்ம், அவாவா கர்ம வினைப்படி அவரோட ஃபார்ம் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம நாளைக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். திரும்பி இதை எக்ஸ்பிளனேஷன் பண்ணி நான் முடிக்கிறேன். ஸ்டார்ட் பண்றேன்.